हरे कृष्णा। नमः ओम विष्णुपदाय कृष्ण प्रसाय बोधले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यचादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। இஸ்கான் பெங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் உங்கள் கிருஷ்ணன் தாசன் பணிவன்புடன் இன்றைய 12வது அத்தியாயத்திற்கு வரவேற்கின்றேன். பகவத்கீதையின் 12வது அத்தியாயத்திற்கு வரவேற்கிறேன். நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயும் மகாமந்திரத்தை சொல்லி ஆரம்பிப்போம். அதே போல இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். நான் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि श्री गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। இன்றைய அத்தியாயம் 12 பக்தி யோகா, அதாவது பக்தி சேவை. எப்படி பக்தி பண்றதுன்றத பகவான் நமக்கு சொல்லி கொடுக்க போறார். பக்தி யோகா பண்றது எப்படின்றது பகவான் கிட்ட இருந்து நீங்க நம்ம கத்துக்க போறோம். अर्जुन उवाच एवं सदद युक्ता ये भक्तास्त्वं पर्युपासते ये साप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमः। अर्जुन उवाच एवं सदद युक्ता ये भक्तास्त्वं पर्युपासते ये साप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमः। अर्जुनன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் ஒரு பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அர்ஜுனன் கேட்கிறாரு, யாரு ரொம்ப பக்குவமானவங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். எப்போதும் உங்களுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கவங்களா இல்ல தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? தோன்றாத அருவ பிரம்மன் என்ன, இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பல பேர் அந்த ஜோதி, அவருடைய பிரம்ம ஜோதி, அவருடைய உடம்புல இருந்து வர எஃப்ளுஜன்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது உன்னோட பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கவங்க பக்குவமானவங்களா இல்ல இதை போல தோன்றாத அருவ பிரம்மன், இறைவன் அருவமாவும் இருக்கார் உருவமா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உருவத்தை கும்பிடுறவங்களை பக்குவமானவங்கன்னு சொல்லுவீங்களா இல்ல அருவத்தை கும்பிடுறவங்கள பக்குவமானவங்களான்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட கேட்கறது பல பேருக்கு டவுட் இருக்கும். பகவான் அருமையா அதுல விளக்கம் சொல்றாரு. இது அருவம், இந்த ஒளி ரூபத்தை கும்பிடுறது. உருவம், இது பகவானை கும்பிடுறது. இது ரெண்டுத்துல எது பெஸ்ட்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறாரு. இப்ப பகவான் அதுக்கு பதில் சொல்ல போறார். ஸ்ரீ பகவானுவாச மய்யாவேஷ்ய மனோயே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தாய பரயோ வேதாஸ் தேமே யுக்ததமா மதஹ
ஸ்ரீ பகவானுவாஷ மய்யாவேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தாய பரயோ வேதாஸ் தேமே யுக்ததமாமத. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களால் என்னால் கருதப்படுகிறார்கள். இங்க கிளியரா டிக்ளேர் பண்றார் புருஷோத்தமன், அந்த பரந்தாமன் வாசுதேவ கிருஷ்ணன் சொல்றார், என்னோட தனிப்பட்ட உருவின் மீது. இங்க பாக்குறீங்க அவரோட உருவத்துக்கு வந்து அவ்வளவுக்குள்ள அலங்காரம் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணணும். இதுதான் வந்து பக்தி சேவைன்றது. அவர் அலங்காரம் பண்ணி அவளை அழகு பண்ணி பாக்குறது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு. தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் நம்பிக்கையோட எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவம். அவரே டிக்ளேர் பண்றாரு, அருவ பிரம்மனை கும்பிடுறவங்க வந்து பக்குவமானவங்க கிடையாது. என்னோட உருவத்து மேல மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையோட எப்போதும் என்னோட வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவம். அதனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அர்ச்சா விக்கிரகங்களுக்கோ அல்ல கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சா விக்கிரகங்களுக்கோ நம்ம வந்து மனதை நிலைநிறுத்தணும். இதுதான் பகவானே சொல்லியிருக்காரு. உருவ வழிபாடு தான் வந்து உருவ வழிபாட்டுல பக்தியோட என்னை யார் வழிபடுறாங்களோ அவங்கதான் மிக பக்குவமானவர்கள் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க, அருவத்தை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டு இருந்தீங்க. இங்க பகவானே அர்ஜுனனுக்கு வந்து இதை வந்து தெள்ள தெளிவா விளக்கிட்டார். ஏதக்ஷரம் அநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அசிந்தியம் ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சந்நியம் இந்திரிய கிராமம் சர்வத்ர சமபூத்தய தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூத ஹிதோரதः. ஏதக்ஷரம் அநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அசிந்தியம் ச கூடஸ்தம் அச்சலம் த்ருவம் சந்நியம் இந்திரிய கிராமம் சர்வத்ர சமபூத்தயः தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூத ஹிதேரதः. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாதும் மாற்றமில்லாதும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றன்னு சொல்றார். பகவான் சொல்றார், வந்து அவங்க என்கிட்ட சேர்றாங்க. அதாவது தோற்றம் அளிக்காது, உருவம் இல்லாத எப்படி எவ்வளவு நேரங்க நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியும். தோற்றம் அளிக்க புலனுணர்வு இருக்கு, நம்ம புலன்களால அது வந்து சென்ஸ்னால பெர்சீவ் பண்ண முடியாது. எங்கும் நிறைந்தது, எல்லா இடத்துலயும் இருக்கு. சிந்தனை கேட்டாது, நம்ம சிந்தனையால அதை எட்ட முடியாதுன்றாரு. மாற்றம் இல்லாத, ஒரு மாற்றமும் இருக்காது. நிலையானதுதான், அசைவற்றது, ஒரு அசைவும் இருக்காது. பூரண உண்மையின் அருவத்தன்மை, என்னோட பூரண உண்மையோட இன்னொரு பாட்டு என்ன, அருவத்தன்மைன்றார். முழுமையா வழிபடுவர்கள் எல்லா புலன்களையும் கண்ட்ரோல், இதுதான் வந்து மெடிடேஷன்ல பண்றாங்க. எல்லா புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரிடம் சமநோக்குடன் எல்லாத்தையும் சமதர்சனமா பார்க்கணுன்றார். அனைவருக்கும் நன்மை தரக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். இது ரொம்ப சிரமமான வேலை, சரிங்களா? புலன்களுக்கு எட்டாத வந்து நம்ம யோசிச்சு எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அதாவது வந்து எழுத்தாப்புல இருக்கு இறைவனுடைய விக்கிரகமே நம்ம மனசுள்ளார எப்பயும் நிக்கிறது இல்ல. உருவமே இல்லாத அருவத்தை நிலைச்சு பாக்குறது வந்து எவ்வளவு சிரமமான ஒரு விஷயம். அதான் பகவான் வந்து சொல்றார். இங்க ஒரு சிம்பிளான ஒரு கோட் கொடுத்திருக்காங்க. பை பிராக்டிசிங் யோகா பீப்புள் ட்ரை டு ஸ்டாப் த மைண்ட் ஃப்ரம் திங்கிங். யோகா பிராக்டிஸ் பண்றதுனால என்ன பண்றாங்க, மைண்டை வந்து என்ன பண்றாங்க, திங்கிங்ல இருந்து அப்படியே அமைதிப்படுத்துறாங்க. ஸ்டாப் த மைண்ட் ஃப்ரம் திங்கிங். பட் இட் இஸ் இம்பாசிபிள்ன்றாரு. அதாவது வந்து மனதை அடக்க நினைத்தால் என்ன பண்ணும், எகிரி ஓடும். ஹரியை நினைத்தால், ஹரியை நினைத்தால் அடங்கும் சொல்லுவாங்க. The goal of life is not to become unconscious. இப்போ மெடிடேஷன் போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை தூக்க நிலைக்கு கொண்டு போவாங்க. அதாவது தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எப்போதுன்னுவாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. The goal of life is not to become அதாவது வந்து அந்த தூக்க நிலைக்கு போறது என்ன இது, அது நம்ம தூங்கிட்டே தானே இருக்கும், அது கிடையாது. பட் டு பிகம் சூப்பர் கான்சியஸ். வாட் இஸ் சூப்பர் கான்சியஸ்? சூப்பர் கான்சியஸ் பகவான அந்த ரூபத்தை நினைச்சு பார்க்க வந்து அவ்வளோக்கோளோ ஆனந்தம் கிடைக்கும். சச்சிதானந்தம். அந்த ஆனந்தத்தை வந்து இந்த ஆத்மா வந்து அனுபவிக்கணும். அதுக்கு பதிலாக என்னன்னா உருவமே இல்லாத ஒண்ணு வந்து நினைச்சு இது பண்றது வந்து ரொம்ப சிரமமானதுன்றார் பகவான். அடையிறாங்க, ஆனா அதுக்குள்ளார வந்து பலவிதமான வலிகள் வேதனைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். பின்னாடி வரக்கூடிய இதுல பார்க்கலாம். क्लेशो अधिगतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ता हि कदीर्तोकम् देहवद्भिरवाप्यते. क्लेशो अधिगतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ता हि कदीर्दुःखम् தேவகத்பீரவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிக கடினமானதாகும்.
அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. கிளியரா டிக்ளேர் பண்ணிட்டார். இன்னைக்கு வந்து பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்கிற அருவமா உருவமான்ட்டு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு. பகவான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மை, சரிங்களா? அதாவது வந்து இம்பர்சனலிசம் சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இம்பர்சனலிஸ்ட் அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க வந்து இம்பர்சனலிஸ்ட், ஏன்னா இம்பர்சனலிசம் பகவானுக்கு உருவம் இல்லாது பற்றுதல் கொண்டு அவர்களால் வளர்ச்சி மிக கடினமானதுன்றாரு. அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் ஆனதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பகவானே சொல்றாரு, அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. இந்த உடம்பு இருக்கு பாத்தீங்களா இல்லையா, இந்த புலன்கள் வந்து தறிகட்டு ஓடக்கூடியது. இந்த புலன்கள் எப்படி சொல்லணும்னா, இந்த ஒரு குரங்கு இருக்கு பாருங்க, குரங்கு வந்து சும்மாவே சாதாரணமா இருக்காது. அது வந்து ஏதாவது தேள் கொட்டி போயிடுச்சுன்னா என்ன பண்ணும், அங்கேயும் இங்கேயும் வந்து ஓடிட்டு இருக்கும் அந்த குரங்கு. அப்படிதான் அதை பிடிச்சி தடுத்து நிறுத்தணும்னா எவனா சாதாரண விஷயங்களை சொல்லுங்க. அது முக்கியமா அந்த காலத்துல காட்டுல போய் தவம் பண்ணாங்க எல்லாம் சரி. இன்னைக்கு வீட்டுக்குள்ளார உட்காந்து தவம் பண்றோம்னா நம்மளே ஏமாத்திக்கிற போலதான். அதுக்காக தான் பகவான் சொல்லிட்டாரு, பக்தி தொண்டாற்றுங்க, என்னோட உருவத்துக்கு மேல மனதை நிலைநிறுத்துங்க, நான் வந்து உங்களை கூப்பிட்டு போறேன். இதுதான் என்கிட்ட பல பேர் கேட்கும்போது இந்த உதாரணத்தை வந்து நான் சொல்லுவேன். என்ன உதாரணம் சொல்லுவேன்னா, ஃபிளைட் இருக்கு, 2 ஃபிளைட் வெயிட்டிங்ல இருக்கு, கீழே கிரவுண்ட்ல இருக்கு. ஒரு ஃபிளைட்ல வந்து நீங்க தான் பைலட் ஆக போறீங்க, நீங்க தான் டேக் ஆஃப் பண்ணணும். ஒரு இதுல பாத்தீங்கன்னா வந்து நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட், விமானி வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபிளைட் இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபிளைட்டை போட்டு பகவானே கீழே அனுப்புறாரு, போய் என்னோட பக்தனை கூட்டுவான். இன்னொரு ஃபிளைட் என்ன பண்றீங்க, நீங்களே டேக் ஆஃப் பண்றீங்க, நீங்களே வந்து எடுத்து மேல போய் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல எது பெஸ்ட்னு நான் பல பேர்கிட்ட கேள்வி கேட்பேன். எல்லாரும் சொல்லுவாங்க நல்ல பெஸ்ட் சர்வீஸ் உள்ள பைலட் உள்ளதுதான் பெஸ்ட். பகவானே மேல இருந்து அனுப்புறாரு, போட்டு ஃபிளைட் போட்டு அனுப்புறாரு. நம்ம இங்க வந்து என்ன பண்றோம், அருவ பிரம்மணம் நோக்கி என்ன பண்றோம், இது பண்றோம். இப்படி இப்போ இதுல வந்து மெடிடேஷன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா என்னன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. என்னன்னா 17 லோகங்கள் இருக்குல்ல இந்த அண்டகடாகத்துல, மேல வந்து அந்த 7 லோகங்களை தாண்டி போகும்போது பலவிதமான சித்திகள் வந்து இதுவாகும். இந்த அருவ பிரம்மணம் நோக்கி போகும்போது அப்ப அந்த சித்திகள்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா வந்து திரும்ப வந்து இந்த பூலகத்துல வந்து உழ வேண்டியதா இருக்கும். இது எல்லாம் எதுவுமே தேவையில்ல, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம என்ன சொல்றேன், நான் அனுப்பி வைக்கிறேன்ப்பா ஃபிளைட்டை மேல இருந்து. நான் பகவான் சொல்றாரு, நீ உன்னோட வேலை என்ன, டிவோஷனல் சர்வீஸ் மட்டும் பண்ணு, சரணாகதி பண்ணு, மீதியை நான் பாத்துக்கிறேன். ஆனா என்ன, ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, நானே முயற்சி பண்ணி பகவானை போய் அடையறேன்றாங்க. அது ரொம்ப கஷ்டம்னு பகவான் சொல்றாரு. ஏன்னா பைலட் ஓட்டும் போது பல நேரத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. அதனால சொல்றதா இந்த அஷ்டமா சித்திகள் சொல்றேன் பாருங்க, அடிமா லகிமான்னு சொல்லிட்டு இது மேல போக என்ன இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதனாலதான் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஆச்சாரிகள் சொன்னாங்க, சரணாகதி பண்ணுங்க, பக்தி தொண்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பல பேர் என்ன பண்றாங்க, இந்த மெட்டீரியல் இந்த பாடிலி டிசைர்ஸ்ல என்ன பண்றாங்க, நானே போய் இறைவன் அடைறேன்ற அந்த ஒரு இதுல போயிட்டு வீழ்ச்சி அடைறாங்க. பகவான் சொல்றாரு அது வந்து ரொம்ப, ஏன்னா உடலை உடையவர்களுக்கு ரொம்ப சிரமம். இந்த உடம்பு இருக்கு பாத்தீங்களா, நம்மள படாது பாடு படுத்தி எடுத்துரும். அதனால இந்த புலன்களை என்ன பண்ணணும், அந்த ரிஷிகேஷர், இந்த புலன்களுக்கு அதிபதியான ரிஷிகேஷர் கிட்ட கொண்டு போய் விட்டா, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ ஏன் சிரமப்படுற, நீ ஒன்னே ஒண்ணு பண்ணு, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு, அது நான் மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இது ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் சாய்ஸா கொடுக்குறாரு. டிவோஷனல் சர்வீஸ் பக்தர்களுக்கு பண்ணு, உன்னுடைய குருவுக்கு பண்ணு, மீதி எல்லாம் நீ சரணாகதி பண்ணு, மீதி எல்லாம் நான் டேக் ஓவர் பண்றேன்றாரு. அருவ பிரம்மனை நோக்கி யாரும் போக வேண்டாம், ஆனா அடையறாங்க, ரொம்ப சிரமமானதுன்றார். இந்த சிரமமான வழியை ஏன் நம்ம போனோன்றதை நம்ம யோசிச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். பல பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. நான் பல பேருக்கு சொல்லக்கூடிய பதிலும் இதுதான், பகவானை பக்தி தொண்டு செய்யுங்க, ஈஸியா நீங்க போய் பகவானை அடையலாம். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியாஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமகம் சமுதர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமின சிராத் பார்த்த மய்யாவேஷித சேதசாம் ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியாஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமகம் சமுதர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மையாவேஷித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பிறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனா நான் இருக்கிறேன். பகவான் டிக்ளேர் பண்றாரு. இதுக்கு மேல அவர் என்னங்க பண்ண முடியும், கருணாமூர்த்தி சொல்றாரு, ரொம்ப சிம்பிள்பா, பக்தி தொண்டு ரொம்ப சிம்பிள்றாரு. எல்லா செயலும் எனக்காக துறக்கணும்ன்றாரு, செயல்களின் பலன்களை துறக்கணும். இது வந்து கர்ம யோகா. ஆனா வந்து நிஷ்காம யோகான்றது என்னன்னா, பலன்களை வந்து எனக்காக துறந்து என் பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டு டிவோஷனல் சர்வீஸ் எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி, எப்பயுமே அவங்க மைண்டை என் மேல நிறுத்தி
எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக நான் காப்பாத்துறேன்னு சொல்றாரு. இதுக்கு மேல வேற என்னங்க பண்ண முடியும்? நானே சத்தியம், நானே இதுன்னு சொல்றாரு. நான் உங்களை காப்பாத்து பாருங்க. இந்த இடத்துல ஒருத்தர் இதுதான் வந்து சம்சாரம். இந்த சம்சார சாகராத், இது வந்து சம்சார சாகரம். இதுல இருந்து எஸ்கேப் ஆகுறது அவ்வளவு எளிதான விஷயம். நம்ம நினைக்கிற ஈஸியா எஸ்கேப் ஆயிடும்ல. பகவான் பரந்தாமனை தவிர அவரே வராரு கீழே. நீங்க வந்து என்ன பண்றாரு, ஒண்ணு பிளைட்டை போட்டு அனுப்புறாரு, இல்லைன்னா வந்து ரொம்ப பக்தியா இருந்தா என்ன பண்றாரு, அவரே கீழே வந்து என்ன பண்றாரு, கையை கொடுத்து தூக்கி அவரே மேல அழைச்சிட்டு போறாரு. பாருங்க, கருடன் வந்து கும்பிடுறாரு, பரந்தாமன் எந்த அளவுக்கு குனிறாரு பாருங்க. அவர் வந்து அவ்வளவு கையை கொடுத்து தூக்குறது இது பண்றாரு. நம்ம தான் அவர்கிட்ட கையை கொடுக்க மாட்டோம். நம்மளே என்ன பண்றோம், நீச்சல் அடிச்சு பாக்குறோம். பல விதமான யோக கலைகளை கத்துட்டு நீச்சல் அடிச்சு பாக்குறோம். ஒண்ணும் முடியாது. பரந்தாமன் கையை கொடுத்து தூக்குனாதான் நம்ம வந்து அந்த இடத்த வந்து நல்லபடியா எந்த விதமான இதுவும் இல்லாம நம்ம போய் பகவானை அடைய முடியும். மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவஷ்யசி மய்யேவ அத ஊர்த்தும் ந சம்சயः. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்தும் ந சம்சயः. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ரொம்ப கிளியரா முழுமுதற் கடவுள், ஹி இஸ் தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இதுக்கு மேல வந்து அவர் தெளிவா சொல்லவே முடியாது. வந்து பகவத்கீதைன்றது நம்மளுடைய நூல், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. நான் தான் முழுமுதற் கடவுள்பா, என் மேல மனசை செலுத்துப்பா. இது அனன்ய பக்தி. என் மேல மனசை செலுத்துப்பா, உன் முழு அறிவு கான்சியஸ்னஸ் கிருஷ்ணா கான்சியஸா மாத்து, என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னில் வாழ்வாய். நீ எப்பயுமே என் கூடயேதான்ப்பா இருப்ப. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை விட்டு பிரிவதும் இல்லைன்றார். நான் உன் கூடயே தான் இருக்கேன், நீ இந்த வேலைகளை மட்டும் செய்யன்னு சொல்லிட்டு சொல்ற. இது அனன்ய பக்தி. இந்த படத்துல பாருங்க, பகவான் வந்து கோபர்களோட உட்கார்ந்துருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட அங்க பாருங்க, அவர் எவ்வளவு அழகா வந்து அந்த மலர்கள் எல்லாம் வந்து தலையில இது பண்ணிட்டு அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் கூட. இதுதான் வந்து பக்தின்றது, உண்மையான பக்தி. அவர் கையில பாருங்க சாப்பிடுற ஐட்டம் எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வீட்டுல இருந்து ஷேர் பண்ணி சாப்பிடுறாரு. பகவான் தான் ஷேரிங் கான்செப்ட் இது பண்ணாரு. எல்லாரும் வந்து பகவான் கொடுக்குறாங்க, பகவானும் அவர் இது பண்றாரு. இதை பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பொறாமையா இருக்கும். மேல பிரம்மா இருக்காரு, பிரம்மாவே அபச்சாரப்பட்டு போயிடுறாரு. இதை பார்த்து இந்த அனன்ய பக்தி பகவான் பாக்குறாரு. இவர் வந்து இந்த பரபிரம்மம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பார்த்தா இடையர்கள் கையில கொடுக்கறதெல்லாம் இது அந்த பரந்தாமனே வந்திருக்குன்றாங்க. இடையர்கள் சாப்பிட்டு கொடுக்கறத வந்து இவரு வாங்கி, இந்த கோபர்களுக்கு சாப்பிட்டு கொடுக்கறத வாங்கி சாப்பிடுறாங்களேன்னு பிரம்மாவுக்கு ஒரே சந்தேகம். உண்மையிலேயே இவர் பரந்தாமன் தானா இல்ல வந்து வேற யாராவதுன்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்து என்ன பண்றாரு, மேல இருந்து வர்றார். அண்ணன் இதுல மேல இருந்து கீழே இறங்கி வந்து என்ன பண்றாரு, அந்த கோபர்கள் மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மாடுகளை வந்து என்ன பண்றாரு, எடுத்துடுறாரு. அந்த மாடுகளை தேடிட்டு அந்த கோபர்கள் போறாங்க. அந்த கோபர்கள் என்ன பண்ணிடுறாரு, அழைச்சிட்டு பிரம்மலோகம் போயிடுறாரு. பரமாத்மா பாக்குறாரு, அவருடைய நண்பர்களை பாக்குறாரு, மாட்டை பாக்குறாரு. எங்க யாரையுமே காணமேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, காணமேன்னு பாக்குறாரு. பார்த்தா சரி, பிரம்மா வந்து நம்ம கிட்ட இது பண்றாரு. என்ன பண்றாரு, அவரே அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுறாரு. அவரே வந்து என்ன பண்றாரு, அவர்கிட்ட இல்லாத சக்தி அவரே வந்து என்ன பண்றாரு, மாடுகளாவும் கண்ணுகளாவும் எக்ஸ்பேண்ட் ஆகுறாரு. அதே போல என்ன பண்றாரு, அவருடைய நண்பர்களாவும் எக்ஸ்பேண்ட் ஆகுறாரு. ஈவினிங் ஆச்சுன்னா வீட்டுல அம்மா தேடுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து விட முடியுமா கோபியர்களோட இது போறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆனந்தம். எல்லார் வீட்டுக்கும் போனாலும் எல்லாரும் கிருஷ்ணன் மேல இருக்கக்கூடிய அதே அன்பு வந்து எல்லாரும் காட்டுறாங்க. ஏன்னா கிருஷ்ணர் தானே எல்லாரும் வீட்டுக்குள்ளாரும் போயிருக்காரு. பலராமனுக்கு மட்டும் லைட்டா ஒரு சந்தேகம் வருது. கிருஷ்ணா, எனக்கு எப்பயுமே உன் மேலதான் ரொம்ப அதிகமா பாசம் இருக்கும். இப்ப வந்து இங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லார பார்த்தாலும் பாசமா இருக்குன்றாரு. பலராமா அமைதியா இரு, இது வந்து நான் ஒரு லீலை பண்ணிட்டு இருக்கேன், அமைதியா இருன்னு சொல்றாரு. பலராமனுக்கு மட்டும் புரிஞ்சு போச்சு. ஏன்னா கூடவே இருக்க ஆதிசேஷன் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. பிரம்மா போறாரு. போயிட்டு வந்து என்ன பண்றாரு, என்னதான் பண்றாரு, இவர் உண்மையிலே பரபிரம்மம் தானே சொல்லிட்டு மேல இருந்து கீழே வர்றாரு. பார்த்தா அவர் தூக்கிட்டு போன எல்லாருமே கீழே இருக்காங்க. எல்லாரும் வந்து வேற ஒரு இதுவா இருக்க. அவருக்கு அப்படியே தலை சுத்தி போகுது. ஏன்னா மேல வச்சிருந்தோம் எல்லாம் கீழே இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, யாரு இவங்க, மேலேயும் ஒரே மாதிரி இருக்காங்க, கீழே ஒரே மாதிரி போய் பகவான் காலில் விழுறாரு. விழுந்த உடனே என்ன பண்றாரு, பகவான் வந்து எல்லாத்தையும் காட்டுறாரு. ஒருத்தவங்க அவராவே மாறுறாரு. பகவானே என்ன மன்னிச்சுக்கோங்க, அதாவது வந்து எனக்கு அகங்காரம் ஏற்பட்டு, நான் தான் படைக்கிறேன்ற அந்த ஒரு அகங்காரம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா பிரம்மாவுக்கே அந்த அகங்காரம், இந்த ஈகோ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பிரம்மாவே அபச்சாரப்பட்டு போயிட்டாருப்பா. இது நான் இந்த சொல்ற அனன்ய பக்தி, இந்த கோபியர்களோட உட்காந்து சாப்பிடுறத பார்த்து அவருக்கு. ஆனா பகவான் என்ன பண்ற, பக்தர்கள் சரிங்களா, பக்தனுக்காக என்ன வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வருவார். இதுதான் வந்து பகவான். இதை பார்த்து பிரம்மாவை இது பண்ணிட்டார். இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா வந்து இந்திரனும் அபச்சாரப்பட்டு போயிட்டான். தேவேந்திரன், தேவர்களுக்கு தலைவன். ஒரு தடவை எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த படைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்றாங்க. படைக்கிறது ரெடி பண்றாங்க. அவர் கேட்கிறாரு அவங்க அப்பாட்ட, தெரியாத போல நந்த மகாராஜிட்ட, அப்பா என்னப்பா எல்லாம் ஒரே கோலாகலமா இருக்கு, ஏதோ படைக்கிறதுக்கு ரெடி பண்றீங்க? இல்லப்பா மழை கொடுக்குறாரு இந்திரன், அவருக்கு நம்ம வருஷம் பூஜை பண்ணுவோம் பண்றாரு. அவர் ஒரு வார்த்தை கேட்கிறாரு, தேவர்களை எதுக்கு பரந்தாம நியமிச்சிருக்காரு, அவங்க வேலையை செய்யறது. நீங்க என்னமோ அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குற போல இருக்கு. அவங்கவுங்க அவங்களோட டியூட்டியை செய்ய போறாங்க, நீங்க வந்து செய்யறது தப்புன்றாரு. கிருஷ்ணன் சொன்ன உடனே எல்லாரும் கூடி பேசுறாங்க, சரின்னு ஒத்துக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு,
நமக்கு வந்து என்னன்னா இந்த பசுமா அந்த மாடுகள் கன்றுகளுக்கு எல்லாம் வந்து கோவர்தன மலை தான் வந்து புல்லு கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. எதுக்கு நம்ம இந்திரனுக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு கேக்குறாரு. எல்லாரும் கண்ணன் சொன்னா எல்லாருக்கும் ஓகே. இதனாலதான் கோபர்களோட அவர் என்ன சொல்றாரு அதுதான் ஒத்துக்கிறாங்க. எல்லாம் கோவர்தனத்துக்கு படைக்கிறாங்க. கண்ணன் என்ன பண்றாரு, இவங்க எல்லாம் நம்ப வைக்கணுமே, எல்லாம் கண்ணை மூடுங்க, கோவர்தனம் சாப்பிட போகுதுன்றாரு. எல்லாம் கண்ணை மூடுறாங்க. அவர் சொன்ன உடனே பேச்சே கிடையாது. இதுதான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பேச்சே கிடையாது. கண்ணை மூடுறாங்க. உடனே என்ன பண்றாரு, இவரே எல்லாத்தையும் சாப்பிடுறாரு. எல்லாம் கண்ணை திறங்கன்றாரு. கண்ணை திறந்தா வந்து கோவர்தனம் எல்லாம் கோவர்தனம் சாப்பிட்டு ஆமாம் கிருஷ்ணா ஆமாம் கிருஷ்ணான்றாங்க. அறிவொன்றும் இல்லாத ஆய்குல தூந்தென்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்றாங்க. அறிவு ஒன்றுனா என்ன, கண்ணனை பத்தி அறிவு மட்டும்தான். கண்ணனை பத்தி அறிவு இருந்தா போதும், இது எல்லா சாஸ்திரம் ஞானம் எல்லாமே தானா வந்துடும். உடனே எல்லாரும் இது பண்றாங்க, படிச்சுட்டு வந்துடுறாங்க. இந்திரன் மேல இருந்து பாக்குறாரு, என்ன இந்த எடப்பைய சின்ன பயலா இருக்கான், பொடி பையனா இருக்கான், நமக்கு செய்ய வேண்டிய விஷயத்த இது பண்றானேன்னு சொல்லிட்டு என்ன மழையை விடுறாரு. அதாவது அந்த கோகுலம் இருந்து எல்லாமே மழையில முழுகுது. உடனே வந்து எல்லாம் வந்து கண்ணா நீ சொன்னதுனால செஞ்சாங்க, யாரும் கவலைப்பட வேணான்ட்டு என்ன பண்றாரு, ஒரு காளானை தூக்குவது போல, நம்ம வீட்டுல காளான் இருப்பது எவ்வளவு சாஃப்டா இருக்கும், அதே போல என்ன பண்றாரு, அந்த கோவர்தன மலையை அப்படியே லிஃப்ட் பண்ணிடுறாரு. எதை லெப்ட் ஹேண்டால லிஃப்ட் பண்றாரு. லெப்ட் ஹேண்ட் மட்டும் கிடையாது, சுண்டு வரல், அவருடைய சுண்டு வரலால அப்படியே லிஃப்ட் பண்ணிடுறாரு. லிஃப்ட் பண்ணிட்டு ஒரு கையில வந்து என்ன பண்றாரு, புல்லாங்குழல வாசிக்கிறார். லெப்ட் ஹேண்ட்ல வந்து சுண்டு வரல், லாஸ்ட் இதுல வந்து அப்படியே தூக்கிட்டு புல்லாங்குழல வாசிக்கிறாரு. கோபி எல்லாம் மயங்கி போய் நிக்கிறாங்க எல்லாம். இந்திரன் மேல இருந்து விடுறான். அதாவது வந்து என்னென்னமோ மேகங்களை விடுறான். நிறைய மேகங்கள் சொல்லுவாங்க இந்த ஸ்ரீமத் பாகவத்துல. அவ்வளவு விடுறான், மின்னல விடுறான், வஜ்ராயத்தை வச்சு தாக்குறான். ஒண்ணும் முடியல. 7 நாள் குழந்தை அந்த குழந்தை அவனுக்கு அப்ப ஆஹா அபச்சாரப்பட்டு போயிட்டோம்னு ஒட்டியாந்து தானா தனியா வரல. வரும்போது சுரபி பசுவையும் கூப்பிட்டு வரான். ஏன்னா பகவான் நம்ம மேல கோச்சுக்கு போறான்னு சொல்லிட்டு சுரபி பசுவையும் கூப்பிட்டு வரான். வந்து காலில் விழறான், பகவானே என்ன மன்னிச்சுக்கணும். பகவான் தான் வந்து என்ன கருணை கடாட்ச மூர்த்தி இல்ல, உன்னுடைய அகங்காரத்தை இது பண்றது அவங்களுக்கு விதிக்கப்பட்ட உங்களோட டியூட்டியை நீங்க வந்து செய்யணும், எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பகவான் சொல்றாரு. உடனே பகவானை உட்கார வச்சு சுரபி கிட்ட இருந்து பசுவை கறக்குறாரு. யாரு, இந்திரன் வந்து பசுக்கு அந்த சுரபி பசு கிட்ட இருந்து பாலை கறந்து என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணி அங்க வந்து அவர் வந்து கோவிந்த பட்டாபிஷேகம், அவருக்கு வந்து கோவிந்தன் பசுக்களின் பாதுகாவலன் பேரு அந்த கோவிந்தனுக்கு சொல்லிட்டு அந்த இதை கொடுக்குறாரு. பகவான் அவ்வளவு கூட வந்து ரொம்ப அனன்ய பக்தி, தன் மேல பக்தி செலுத்துறவங்களுக்கு வந்து அவ்வளவு இருக்கணும். இது கோபியர்கள் செலுத்தக்கூடிய பக்தி. இதோட இன்னொரு பக்தி பாத்தீங்கன்னா இந்த பூதனா வந்து என்னன்னா வந்து நம்ம கம்சன் வந்து அனுப்புவார். கம்சன் அனுப்பி என்ன பண்ணுவாரு, போய் பிறந்த குழந்தைங்க எல்லாம் கொண்டுட்டு வான்னு சொல்லுவார். அந்த அம்மா கிடைக்கிற அப்ப அந்த நேரத்துல பிறந்திருந்த குழந்தைங்க எல்லாம் கொண்டுட்டு வரும். இப்ப வந்து கோகுலத்துக்கு வரும். வந்த உடனே பார்த்தா வந்து யசோதை தாய், அதாவது வந்து பூதனை வந்து அரக்கி, அதாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த அரக்க ரூபத்துல போனா கண்டுபிடிச்சிருவோம். என்ன பண்ணுவாங்க, அருமையா, அதாவது என்ன சொல்றது, மகாலட்சுமியே வந்த போல, இது வந்து ஸ்ரீமத் பாகவத் மகாலட்சுமியே வந்த போல இருக்கும். ரோஹிணி மாதாவும் யசோதாவும் பார்ப்பாங்க. அடடா மேலேந்து வந்து மகாலட்சுமி தாயாரே வந்த போல இருக்கு. ரொம்ப பிரமிச்சு போயிருப்பாங்க. எதுக்குமா வந்திருக்கேன்னு கேட்பாங்க. இதே போல நான் வந்து கிருஷ்ணனை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அதாவது வந்து நான் யாரை பார்த்தாலும் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் போயிடும். சரிம்மா போய் பாருமான்னுவாங்க. இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய எடுத்து வைப்பாங்க. குழந்தைய எடுத்து வச்சுட்டு நீ தானே அந்த கண்ணை உன்னை என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு தன்னுடைய முளையில வந்து என்ன விஷத்தை இது பண்ணிருப்பாங்க. எடுத்து வச்சு அவருக்கு வந்து பால் கொடுப்பாங்க. என்ன ஒரு தாயின்ற ஸ்தானத்துல அந்த பாலை கொடுப்பாங்க. கொடுத்த உடனே என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணர் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுவாரு, பாலோட சேர்த்து அந்த அம்மாவோட உயிரையும் எடுத்துருவாரு. அந்த அம்மா கதறிட்டே ஓடும், அதெல்லாம் விட மாட்டார், உயிரை எடுத்துருவாரு. எல்லாம் கதறுவாங்க. உடனே வந்து கீழே விழுந்துருவாங்க. விழுந்த உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிக்குவாங்க. குழந்தைய தூக்குவாங்க. ஒண்ணுமே தெரியாது அப்பாவி புள்ள போல கிருஷ்ணர் இருப்பாரு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு விழுந்து போயிருக்கும் அந்த உடம்பு. எல்லாத்தையும் கட் பண்ணி எரிப்பாங்க. பார்த்தா ஒரே வாடையா வாசனைனா வந்து ரொம்ப நறுமணம் கலந்த வாசனை வரும். எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். ஆனா பார்த்தா என்னன்னா, கண்ணனுக்கு பால் போட்டுனதுனால அவள் செய்த பாவங்கள் அனைத்தும் போயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, யாருக்குமே தெரியாது. இந்த கர்க சமிகதால வந்து கொடுத்துருக்காங்க. மேலேந்து வந்து என்னன்னா புஷ்பக விமானம் வரும். யாரு, இந்த அரக்கி பகவானை கொல்லணும்னு துணிஞ்சவளுக்கு வந்து மேலேந்து புஷ்பக விமானம் வரும். எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கு. ஆனா அதுல சொல்லுவாங்க, பகவானுக்கு எப்படி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தாயின்ற ஸ்தானத்துல, சரிங்களா, அதாவது வந்து வாத்சல்ய பாவம். அதாவது யசோதை தாய் வந்து உள்ள நல்லா இருக்கணும்னு கொடுத்தாங்க. ஆனா இவங்க கொல்லணும். ஆனா தாயின்ற அந்த பாவத்துல கொடுத்தனால என்ன பண்ணுவாரு, கோலோக விருந்தாவனத்துக்கு அனுப்பி என்ன பண்ணுவாரு, அங்க வந்து அவங்களை வந்து ஒரு மெய்டு வேலைக்காரமா வந்து மேல வந்து வச்சுக்குவாரு. அவ்வளவு கூட வந்து கிருஷ்ணா இஸ் சோ மெர்சிபிள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பூதனா ஏன் இதை போல பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அதுவும் பகவானோட ஒரு சித்தி தான். ஆசைப்பட்டாங்க. இந்த பூதனா யாருன்னு பாத்தீங்கன்னா போன பிறவில வந்து மகாபலி சக்கரவர்த்தியினுடைய தங்கைன்னு சொல்லுவாங்க, இல்ல பெண்ணுன்னு சொல்லி கூட சொல்லுவாங்க ஒரு சில இதுல. இப்ப என்ன பண்ணுவாரு, மகாபலி சக்கரவர்த்தி யாகம் வளர்ப்பார். யாகம் வளர்த்து என்ன பண்ணுவாரு, வந்து இந்திர பதவி அடையிறது இது பண்ணுவார். இந்திரன் ஓடி போய் காலில் விழுவார். பகவான் காலில் வந்து கவலைப்படாதுன்னு வாமன ரூபம் எடுத்து வருவார். வாமன ரூபம் எடுத்து வந்து 3 அடி மண்ணு கேட்பார். 3 அடி, அதாவது அந்த குழந்தை வாமனனை பார்த்தா அவ்வளவு அழகா இருப்பார். வாமனன் வந்து உபேந்திரன் பேரு, இந்திரனுடைய தம்பின்றதுனால உபேந்திரன் பேரு.
வந்த உடனே பார்த்தோன்னே அழகா இருக்கும். இது மகாபலியோட பொண்ணு பார்த்த உடனே ரொம்ப ஆசையா இருக்கும். அடடா எவ்வளவு அழகான குழந்தையா இருக்குன்னு சொல்லி அவர் வராரு. வரும்போது எவ்வளவு அழகான குழந்தையா இருக்கு, இதுக்கு நம்ம பால் கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு இதே போல ஒரு குழந்தைய பெற்று நம்ம பால் கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதனால நம்ம ஆசைப்படுறது நல்லதாவே ஆசைப்படணும் எப்பயுமே. இந்த ஆசையை வச்சிடறாங்க. இப்ப என்ன பண்றாரு, 3 அடி மண்ணு கேட்கிறாரு. 1 அடியில மேலோகம் பூரா வளர்ந்துடுறாரு. 300 அடியில காலு கீழே வச்சிருக்காரு. 3வது அடி எங்க மகாபலின்னு கேட்கிறாரு. ஏன்னா மகாபலி அசுர குலத்துல இருந்தவர். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜாவுடைய பிள்ளை விரோச்சனன். விரோச்சனனுடைய பிள்ளை தான் மகாபலி. பிரகலாத் மகாராஜாவுக்கு வார்த்தை கொடுத்திருக்காரு. என்னன்னு, அசுர குலத்தை நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வார்த்தை கொடுத்திருக்காரு. அதனால என்ன பண்றாரு, அழிக்காம என்ன பண்றாரு. இந்த மீன் டைம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கராச்சாரியார் தான் அவர்களுடைய குரு. அவர் சொல்றாரு, எப்பா வந்திருக்கிறது ஸ்ரீமன் நாராயணன் தான் வந்திருக்காரு, தயவு செய்து கொடுக்காதுன்றார். தானம் கேட்டு அந்த பரந்தாமனே வந்திருக்கார். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தானத்தை அதாவது தண்ணியை தார வார்த்தை கொடுக்குறார். தார வார்த்தை கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா பகவான் 3 அடியை அளந்துடுறார். குருவுடைய பேச்சை கேட்காதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு பாதாள லோகம் போறார். ஆனா பகவானுக்கே தானம் பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா, அதாவது குரு பேச்சை கேட்காதனால என்ன பண்றாரு, அந்த இடத்துல எல்லாரும் குரு பேச்சை கேட்கணும். ஆனா குரு பேச்சை கேட்காதனால என்ன பண்றாரு, அவர் பாதாள லோகத்துக்கு போறார். பகவானுக்கு தானம் பண்ணதுனால என்ன பண்றாரு, பாதாள லோகத்துக்கு சக்கரவர்த்தி ஆக்குறாரு. பாதாள லோகன்றது நமக்கு எர்த்ரி பிளானட்ஸ் கீழே இருக்கக்கூடிய ஹெல்லிஷ் பிளானட்ஸ்க்கு அவரை கிங் ஆக்குறாரு. இத பாக்குறாங்க அந்த பொண்ணு. அடக்கடவுளை, இப்படிப்பட்ட எனக்கு நம்ம பால் கொடுக்கணும்னு நினைச்சு இந்த பயலுக்கு விஷம் வச்சு கொள்ளணும்டா, எங்க அப்பாவை கொண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். வந்த உடனே பகவான் அதையும் சாட்டிஸ்ஃபை பண்றாரு. அந்த பொண்ணுதான் என்ன வருது, பூதனாவா வருது. பூதனாவா வரும்போது என்ன பண்றாரு, தாயா நினைக்கணும்ன்றது ஆசைப்பட்டதையும் நல்லதையும் நிறைவேற்றுறாரு. கொள்ளணும்னு நினைக்கிறாரு. இதுதான் பகவானுடைய அனன்ய பக்தி. நம்ம அதாவது கெட்டதா நினைச்சாலும் சரி, நல்லதா நினைச்சாலும் சரி, பகவான் அதை சரி பண்றாரு. ஆனா நம்ம எப்பயுமே நல்லதா நினைச்சா, கோபகோபியர்களோட நினைச்சா நமக்கு சிறந்த பக்தி கிடைக்கும். அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாதும் தனஞ்சய. அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாதும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனே. தனஞ்சயன்னா செல்வத்தை வெல்பவன். அவங்க அண்ணர் தர்மர் ராஜசூயாகம் நடத்தின போது வேர்ல்டு ஃபுல்லாமே போயிட்டு எல்லா இடத்துலயும் செல்வத்தை கொண்டாந்து, அதனால ஒரு பேர் தனஞ்சயன் பேரு. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாத நிலை. அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, ஆப்ஷன் கொடுக்குறாரு, என் மைண்ட என் மேல நிலத்துன்றாரு. முடியல, ஏன்னா எல்லாராலையும் கிருஷ்ணா ரொம்ப கண்ணனே நினைச்சிட்டு இருந்த. நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்ய. எல்லாத்துக்கும் ஆப்ஷன் கொடுக்குறாரு. இது முடியலையா, அதை பண்ணுன்றார். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, என்னையே மெடிடேட் பண்ணி என் மேலேயே மனசு நிறுத்துறாரு. எல்லாராலையும் முடியாதுன்னு தெரியும். யோகத்தின் ஒழுக்க நெறி, பக்தி யோகத்தோட ஒழுக்க நெறி என்ன, காலையில எழுந்திரிக்கணும், குளிக்கணும், குளிச்ச உடனே என்ன பண்ணணும், பகவானுக்கு பிரசாதம் பண்ணணும். வீட்டுல விக்கிரகம் இருந்ததுன்னா அந்த ஆல்டரோட ஸ்கிரீன் ஓபன் பண்ணணும். பகவானுக்கு நேத்து வச்சு அந்த பூ இருந்ததுன்னா சுடி கலைந்த அந்த பூக்களை வெளியில எடுக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணணும், பகவானுக்கு புது பூக்களை அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணணும், பகவானுக்கு இது கீர்த்தனம் பண்ணணும். என்னன்னா இஸ்கான் பக்தி யோக நெறிகள். ஏன்னா எல்லாராலையும் பகவானை சதா சர்வகாலம் நினைச்சிட்டு இருந்தா, பக்தி யோக நெறிகளை நீ ஃபாலோ பண்ணா கூட போதும் சொல்றது. இப்ப 2வது ஆப்ஷன் கொடுக்குற. இப்ப இதுவும் முடியலன்றது 3வது ஆப்ஷன் கொடுக்க போறார் பகவான். Hare Krishna, could you hear my voice? Anirudh Prabhu, could you hear my voice? Yes, Prabhu. Hare Krishna. Hare Krishna, could you hear my voice? We can hear you, Prabhu. இப்ப நடுவுல கொஞ்சம் இன்டர்நெட் ப்ராப்ளமா இருந்ததுனால உள்ளார போயிட்டு வெளியில வந்தது. சிரமத்திற்கு மன்னிக்குவோம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச
नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रये भाहि भाहि महायोगिं देवदेवो जगत्पदे नान्यं तत् अभयं वक्ष्ये यत्र मृत्यो परस्परं कृष्णा எல்லாரும் நல்லபடியா கிடைக்கணும். இப்ப अप्यासे अप्य समर्थो असि मत्कर्म परमो भव मत्तर्थम अभिकर्माणि पूर्वं सिद्धिम् अवाप्स्यसि अप्यासे अप्य समर्थो असि मत्कर्म परमो भव मत्तर्थम अभिकर्माणि पूर्वं सिद्धिम् अवाप्स्यसि பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாது. இப்ப சொல்லிட்டாரு, அடுத்து தேர்ட் ஆப்ஷனுக்கு வந்துட்டாரு. எல்லாத்துக்கும் ஆப்ஷன் கொடுக்குறாரு. இதுக்கு மேல அவர் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மைண்டை என் மேல நிறுத்துன்றார். முடியலையா இருந்துச்சுன்னா பக்தி யோகா, பக்தி இது பண்ணு. இப்ப மூணாவது ஆப்ஷன் கொடுக்குறாரு. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மற்றும் செயலாற்றுவாய். இதுதான் வந்து என்னன்னா நிஷ்காம யோகா. முன்னாடி பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகா. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து அனன்ய பக்தி, அனன்ய யோகா. ரெண்டாவது பார்த்தது வந்து பக்தி யோகா. இது நிஷ்காம கர்ம யோகா. கர்ம யோகா தான், ஆனா வந்து கர்மத்தை செய்து பலனை எனக்காக செய்யுது, எனக்காக மட்டும் செயலாற்ற முயலுவாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய். சரி, எனக்காக நீ செயல்பட்டு உன்னுடைய பலன்களை எனக்கு கொடுத்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்றார். எவ்வளவு ஆப்ஷன் கொடுக்குறாரு. இதுக்கு மேல பறந்தாம என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க. மைண்ட் என் மேல கான்சன்ட்ரேட் பண்ணுன்றார். முடியலையா பக்தி தொண்டு பண்ணுன்றார். அந்த பக்தி தொண்டும் பண்ண முடியலையா, நீ செய்யற எல்லா செயலையும் எனக்கு விளைவா கொடு, அந்த விளைவுகளை எனக்கு கொடுத்துரு எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்றாரு. பாருங்க, இந்த இடத்துல ஒருத்தர் வந்து கோயிலுக்கு வந்து திருப்பணி பண்றாரு. நம்மளும் கோயிலுக்கு போய் சர்வீஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய கோயில்கள், நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து இன்னைக்கு ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி போயிருக்கு. கோயில்களுக்கு போய் சர்வீஸ் பண்ணலாம், குளங்களை தூர்வாரலாம். இதெல்லாம் செய்தாலே கூட வந்து பகவான் வந்து என்ன பண்ணுவாரு, ரொம்ப இதெல்லாம் பக்தி தொண்டு தான். சரிதான்ல. இந்த பக்தி தொண்டு பண்ண முடியலன்னு என்ன பண்ணு, இதே போல சர்வீஸ் பண்ணி என்ன வந்து அடைவாயின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Shall we go for a poll, Prabhu? Anirudh Prabhu? Hare Krishna. Out of Brahman realization and devotional service, Krishna considers devotional Brahman, அதாவது Brahman, impersonal Brahman சொன்னா பாத்தீங்களா, இல்ல அருவ Brahman and devotional service. கிருஷ்ணா வந்து எதை சூப்பரா வந்து இது பண்ணுவார், டிவோஷனல் சர்வீஸ் வந்து பெர்ஃபெக்ட்னு சொல்லுவாரா, இல்ல அருவ பிரம்மன் வந்து அருவ பிரம்மன் சூப்பரா சொல்லுவாரா, இல்ல ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்லுவாரா? எது வந்து பெஸ்ட்? ஐ எம் நாட் ஷூர், எனக்கு தெரியலன்னு சொல்றாரு. டிவோஷனல் சர்வீஸ், அதாவது வந்து பக்தி யோகம் சிறந்ததா, இல்லை அருவ பிரம்மன் சிறந்ததா, இல்ல அருவ பிரம்மனும் பக்தியும் சிறந்ததா, ரெண்டுமே வந்து சிறந்ததா, இல்ல எனக்கு எதுவுமே தெரியல. Stop the poll. Please show the results, Prabhu. Devotional service as most perfect. 68% சொல்லியிருக்கீங்க, அதான் கரெக்டான ஆன்சர். both are equal கிடையாது. ஏன்னா வந்து பகவானே சொல்லியிருக்காரு, பக்தி யோகா இஸ் த பெஸ்ட் யோகா. பக்தி யோகா இஸ் த பெஸ்ட் யோகா. பிரம்மன் ரியலைசேஷன் வந்து ரொம்ப சிரமமானதுன்னு சொல்லியிருக்காரு. Shall we go for the next poll, Prabhu? டிஃபிகல்டிஸ் இன் பிரம்மன் ரியலைசேஷன் ஆர், அதாவது வந்து அருவ பிரம்மனை வழிபடுறதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் என்னென்ன? அந்த ப்ராசஸ் வந்து டிஃபிகல்ட், ரொம்ப சிரமமானதா, அட்வான்ஸ்மெண்ட் இன் ட்ரபிள்ஸ், அதாவது முன்னேற்றம் ரொம்ப தடுமாடுறதா, இல்ல அது ஒன்லி சத் அண்ட் சித், சத்து சித்து அது மட்டும் தான் கிடைக்குமா, இல்ல வந்து எல்லாமே வா? அந்த ப்ராசஸ் ரொம்ப டிஃபிகல்ட் ஆனதா, இல்ல அட்வான்ஸ்மெண்ட் வந்து அதுல வந்து ரொம்ப சிரமமானதா, இல்ல வந்து சத்து சித்து, சத்துனா வந்து என்னன்னா எட்டர்னல், சித்துனா ஆனந்தம். நம்மள வந்து ஆக்சுவலா என்ன சச்சித ஆனந்தம், நம்ம எல்லாருமே வந்து ஆனந்தம் மிஸ் ஆகும். சரிங்களா? அந்த ஆனந்தம் வந்து எங்க ஆனந்தம் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட தான் அந்த ஆனந்தம் வந்து கிடைக்கும். அது மிஸ் ஆகுமான்றதுதான் வந்து கேள்வி. ஆல் ஆஃப் தி அபோவ் தான் சரியான இது. ப்ராசஸ் இஸ் டிஃபிகல்ட், அது வந்து இந்த ப்ராசஸ் டிஃபிகல்ட். முன்னேற்றம் வந்து ரொம்ப சிரமமானது. சத்து சித்து எட்டர்னல் தெரியும், அப்புறம் வந்து நாலேஜ் இருக்கும், ஆனந்தம் இருக்காது. சரிங்களா? போய் வந்து ஒன்னோட ஒன்னா வந்து போய் கலந்துறது, அவ்வளவுதான். அதுல ஒண்ணுமே வந்து ஆனந்தம் இருக்காது.
ஆனந்தம் எதுல இருக்குன்னா பக்தி யோகத்துல இருக்கு. 73% சரியா சொல்லியிருக்கீங்க. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. அதான் சொல்றார் பகவான், இது எப்படி நீ செயலாற்றுன்னு சொல்லிட்டு பார்த்தனா முன்னாடி 9.27 பாத்துருவோம். எத் கரோஷி எத் ஆஷ்னாஷி எத் ஜுகோஷி ததாசி எத் தபஷ்யாசி கௌந்தேய தத் குருஷ்வம தர்ப்பணம். எத் கரோஷி எத் ஆஷ்னாஷி எத் ஜுகோஷி ததாசி எத் தபஷ்யாசி கௌந்தேய தத் குருஷ்வம தர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்யற, என்ன நீ பண்ணாலும் சரி, எதையெல்லாம் நீ என்னத்த சாப்பிட்டாலும் சரி, நீ எதையெல்லாம் உண்ணுன்ற, நீ என்னென்ன சாப்பிடு அதெல்லாம் எனக்கு கொடுப்பான்றார். படைச்சிட்டு சாப்பிடுன்றார். முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஏன் படைக்கணும்ன்றது. எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, நீ என்னென்னத்தெல்லாம் வச்சு படைக்கணும்னு நினைக்கிறையோ, எதையெல்லாம் நீ தானமா கொடுக்குறையோ, எந்த தவத்தெல்லாம் செய்யறியோ அதனே எனக்கு அர்ப்பணமாக எல்லாம் எனக்காக செய்ப்பான்றாரு. இதுதான் நிஷ்காம கர்ம யோகா. சரிங்களா? ஏன்னா நீ பாவ புண்ணிய விலைகளை நீ சிக்கிக்காத, நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்து உன்னை கொண்டு போறேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இதுதான் நிஷ்காம கர்ம யோகா. இப்ப இந்த இதுல பாக்குறீங்க, இஸ்கான் பெங்களூர் நிறைய பக்தி சேவைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இஸ்கான் பெங்களூர் பக்தி சேவைகள் செய்யறாங்க. உங்களால முடிந்தால் நீங்களும் இந்த சேவைகள்ல ஈடுபட்டுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா துளசிஹார சேவா ஒரு நாளைக்கு 200 ரூபா. உங்களால எவ்வளவு முடியுதோ நீங்க துளசிஹார சேவையில ஈடுபடுறதுனாலும் பண்ணலாம். புஷ்ப அலங்கார சேவை ஒரு நாளைக்கு 300 ரூபா. ராஜ்போக் பகவானுக்கு பிரசாதம் படைக்கிறது, அது 500 ரூபா. சர்வ சேவான்றது எல்லாமே இன்க்ளூட் ஆனது. அப்புறம் தூப சேவா, பகவானுக்கு அந்த ஆரத்தி காட்டும் பத்தியில அது தூப சேவா, மாசத்துக்கு 2000. அப்புறம் என்னன்னா பால் ஷீர நைவேத்திய இது பாலபிஷேகம் 5000. புஷ்ப அலங்காரம் இது உங்களால முடிந்தால், இது எதுவுமே கம்பல்சரி கிடையாது. நீங்க இந்த சர்வீஸ்ல ஈடுபடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதுல ஈடுபடலாம். அதைதத் அப்யசக்தோ அசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதய சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். அதைதத் அப்யசக்தோ அசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதய சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய உணர்வும் அப்படியும் முடியலையாப்பா, உன்னோட செயலையும் துறக்க முடியல, அடுத்த ஆப்ஷனுக்கு வந்துடுறாரு அவரு. உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா வழியிலும் மொத்தத்தையும் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடு. ஆத்மா அட்லீஸ்ட் ஆத்மாவில மட்டுமாவது எல்லாத்துக்கும் ஆப்ஷன் கொடுக்குறாரு பகவான். செயலை எனக்காக செய்ய முடியல, மொத்தத்தையும் தியாகம் பண்ணிடு. எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு உன்னோட ஆத்மா மேலேயாவது நீ உன்னோட முயற்சியை நிலைபெற செய்கின்றாரு. இங்க பாருங்க, இங்க யாரு இருக்கா? நந்தகோப மகாராஜா, யசோதை தாய், கோபகோபி எல்லாம் அடிச்சு புடிச்சிட்டு வராங்க. எல்லாம் அடிச்சு புடிச்சிட்டு எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடு. அதாவது என்னன்னா எல்லாருக்கும் ஆசை, எல்லாரும் ரொம்ப கொண்டாட்டம். ஏன்னா நந்த மகாராஜா குழந்தை பிறந்திருக்கு. கண்ணனை பார்த்தீங்களா, அப்படியே ரொம்ப அருமையா அப்படியே படுத்திருக்காரு. எல்லாரும் எல்லாம் லைன்ல வரணும்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் ஏன்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம், அத்தனை பேர் வரணும்னு. யசோதை சொல்றாங்க, பாத்துட்டீங்கன்னா கிளம்பிடணும், யாரும் நிக்க கூடாதுன்றாங்க. நந்த மகாராஜா அப்படியே எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்காரு பாருங்க. அவர் புள்ளைய பத்திரமா பாதுகாக்கிறாரு. அவர் ஒரு ஈ எறும்புக்கு கூட தீங்கு பண்ண மாட்டாராம் தான் புள்ள. அதான் ஆண்டாள் தாயார் சொல்லுவாங்க, கூர்வேல் கொடுந்தொழிலன். கூர்வேல் கொடுந்தனா வேலை வச்சுட்டு எறும்பு குத்த போறான். அவ்வளவு கூட கண்ண மேல பாசமா. அந்த அளவுக்கு இது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எங்க கண்ணன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா கருப்பா இருப்பார்ல, தெரியாதுல்ல, அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா பாத்துட்டோம்னு சொல்லிட்டு யசோதை தாயினா எல்லாம் கிளம்புங்கன்றவாங்களா. அதனால எங்க கண்ணன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடி பார்ப்பாங்களா. அவ்வளவு ஆசை பகவானை பார்த்து அவ்வளவு ஆசையா இது ஒரு விதமான ஒரு பக்தி தான். இது என்னன்னு சொல்றாங்கன்னா சகாம கர்மா, எல்லாத்தையும் துறக்கிறது, எல்லாத்தையும் துறந்துட்டு ஆத்மாவில நிலை பெற்று இருக்கிறது. ஸ்ரேயோஹி ஞானம் அப்யாசா ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பல தியாகாஸ் தியாகா சாந்தீர் அனந்தரம். ஸ்ரேயோஹி ஞானம் அப்யாசா ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பல தியாகாஸ் தியாகா சாந்தீர் அனந்தரம். இப்ப இதுவும் உன்னால முடியலையாப்பா, இதுக்கு மேல பகவான் எவ்வளவு ஆப்ஷன் கொடுப்பாருன்னு தெரியல. இது முடியலையாது, அது முடியலையாது, எவ்வளவு ஆப்ஷன் கொடுக்குறா பாருங்க. இப்பயிற்சியினே இதையும் ஏதாவது பலனையும் துறக்க முடியலையா, மொத்தமா ஆத்மாவிலும் நிலை பெற முடியலையா. அடுத்ததும் சொல்றார், இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடால் ஞானத்தை விருத்தி செய். புஸ்தகத்தை படி. என்ன புஸ்தகம்? நார்மல் புஸ்தகம் கிடையாது, பகவத்கீதை பாகவதம் போல ஞானங்களை வளர்க்கக்கூடிய புத்தகங்களை படி. ஞானத்தை விருத்தி செய்து கொள், உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட எது சிறந்ததுன்னு சொல்றாரு? தியானம் சிறந்தது. ரெண்டாவது இந்த படத்துல பாக்குறீங்க, ஃபர்ஸ்ட்ல பாருங்க எல்லாம் ஃபுல்லா வேதங்களை கற்கிறாங்க, பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தியானம், யார பரமாத்மாவை நோக்கி தியானம் பண்றாங்க. ஞானத்தை விட தியானம் சிறந்தது, என்ன நிறுத்துறது. மேலும்
தியானத்தை விட என்னன்னு பாத்தீங்கன்னா பலன்களை தியாகம் செய்தல். நீங்க செய்யக்கூடிய அந்த செயல் யாருக்காக தியாகம் பண்ணோம்? பகவானுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு? பலன்களை வந்து எனக்காக தியாகம் செய்து நீங்க இருங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இத்தகைய தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியும். இப்ப எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா எங்கேயாவது நிம்மதியா இருக்க முடியுங்களா? என்னாலதான் இது நடந்தது, என்னாலதான் இது நடந்ததுன்னா வந்து இது இருக்காது. எல்லா கடமையும் செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உள்ளது. கடமையின் செயல்கள் பற்றுதல் கொள்ளாது. அதுக்காக கடமையை செய்யாமல் இருக்காது, பாவம் வந்து சேருன்றார் பகவான். மன அமைதி வேணும்னா என்ன பண்ணணும்? பலன்களை துறந்தே ஆகணும். பலன்களை துறந்தீங்கன்னா வந்து மனசு அமைதி கிடைக்கும். எப்ப ஆனந்தம் கிடைக்கும்? எப்ப அமைதி கிடைக்கும்? ஆனந்தம் எப்ப கிடைக்கும்னா பகவானுக்காக துறக்கும் போது அந்த ஆனந்தம் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2 படம் பார்த்துட்டோம். ஒண்ணு வந்து ஞானம், 2வது வந்து தியானம். 3வது பாத்தீங்கன்னா வந்து பலன்களை தியாகம் செய்தல். இதுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து என்னன்னா, ஒரு பழக்கார அம்மா அவங்க வந்து பழம் வாங்கலையான்னு சொல்லிட்டு அப்படியே வித்துட்டு போறாங்க. இப்ப வந்து நந்த மகாராஜா வீட்டுக்கு முன்னாடி போகும்போது கண்ணனுக்கு பழம் சாப்பிடணும்னு ஆசை. அந்த பரபிரம்மத்துக்கே பழம் சாப்பிடணும்னு ஆசை. அப்பெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த இது பண்டமாற்று முறை தான். உன்னை கொடுத்துதான் இப்பதான் காசு பணம்லாம் இருக்கு, உன்னை கொடுத்துதான் உன்னை வாங்குறது. குழந்தை கண்ணன் சின்ன பிள்ளை 2 வயசு 3 வயசு இருக்கும், அது பழம் சாப்பிடணும்னு ஆசை. அவர் என்ன பண்றாரு? உள்ளார ஓடி போய் தானிய கிடங்குள்ளார போயிட்டு அவர் கைக்கு சின்ன கை, பிஞ்சு கை, அதுக்கு எவ்வளவு கிடைக்குமோ அந்த ஒரு தானியத்தை எடுத்துட்டு வராரு. ஒடியாரும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா தானியமும் செதறி போகுது, எல்லாமே கீழே விழுந்து போகுது. வந்து பார்த்தா ஒரு 3-4 தானியம் தான் இருக்கு. அந்த பழகாரம்மா முன்னாடி நிக்குது. அந்த குழந்தைய பாக்குறாங்க அந்த அம்மா. அந்த குழந்தையோட தேஜஸை பார்த்துட்டு, அடடா இந்த குழந்தைகிட்ட தானியத்தை போய் வாங்கிக்கிறோமே சொல்லிட்டு என்ன பண்றது, கொடுப்பான்னு சொல்லி அந்த தானியத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த அம்மா வாங்கி உள்ளார போட்டுட்டு பழத்தை அங்க பாருங்க, அவர் எவ்வளவு பழம் பாருங்க, அவருக்கு பழம்னா ஆசை, வாங்கிக்கிறார். அந்த அம்மா என்ன பண்றாங்க? அந்த குழந்தையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணை வந்து உள்ளார போயிடுறாரு. என்ன பண்றாங்க? அந்த போட்டதை அந்த அம்மா துணியை போட்டு மூடி இருக்காங்க. திரும்ப துணியை திறந்து பார்த்தா வைடூரியன்னு இதுவாகி போயிருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. இதுதான் பகவானுக்கு. பகவான் என்னைக்குமே கணக்கு வச்சுக்கிறதே கிடையாது. பக்தர்கள் வந்து அது எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது கொடுக்க, அது மெர்ச்சன்ட் கிடையாது. அவர் பகவான் வந்து என்னன்னா வந்து வியாபாரி கிடையாது. இருந்தாலும் பக்தர்களுக்காக எல்லாமே அவர் போட்ட ஒரு 2-3 தானியம் வைடூரியமா வந்து நிக்குது. இதுதான் வந்து பழங்கு. அந்த அம்மா எதையுமே எதிர்பார்க்கல. அந்த குழந்தை வந்திருக்கு, பரந்தாமனை பாக்குறாங்க. பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு அந்த ஆசையில வந்து என்ன பண்றாங்க? அந்த பழங்களை எடுத்து கொடுக்குறாங்க. பகவான் மேல பக்தியை செலுத்தினா எல்லாத்தையும் சரி. யோகக்ஷேமம் வகாமியகம்ன்றார். என்னுடைய பக்தர்களுடைய யோகக்ஷேமங்களை நான் பாதுகாக்கிறேன்றார். இதுக்கு மேல அவர் டிக்ளேர் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் தியான யோகா, ஞான யோகா. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருணயே வசா நிர்மமோ நிரஹங்கார சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யார்பித மனோபுத்தி யோ மத்பக்த சமே பிரியः அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருணயேவ ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யார்பித மனோபுத்தி யோ மத்பக்த சமே பிரியः. அதாவது வந்து யாரெல்லாம் எனக்கு பிரியமானவங்க 8 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. பிரியாஷ்டகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இத 8 பேர் 8 ஸ்லோகத்துல வந்து யாரெல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமானவங்க, நம்ம பகவானுக்கு பிரியமானன்றார். 18வது அத்தியாயத்துல தான் சொல்றாரு, யார் ஒருத்தவங்க பகவத்கீதை ஞானத்தை வெளியில சொல்லி கொடுக்குறாங்களா அர்ஜுனா, அவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவங்க. யாரு கேட்கறாங்களோ அவங்களும் எனக்கு பிரியமானவங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப வந்து என்னன்னா ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. 8 இதுல வந்து அவர் பகவான் சொல்றார், எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் பொறாமை இருக்கக்கூடாதுன்றார். எல்லா உயிர்கிட்டையும் அன்பு நண்பனா இருக்கணும். தன்னை உரிமையாளனாக கருத, எதையுமே நமக்கு உரிமை, ஏன்னா எல்லாமே பகவானோடது, அந்த ஞானம் இருக்கணும். அகங்காரத்துல இந்த ஈகோ இருக்கக்கூடாது. இன்பம் வந்தாலும் வந்து மகிழ்ந்து ஆடக்கூடாது, துன்பம் வந்தாலும் சோர்ந்து உட்காந்துடக்கூடாது, எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும். சகிப்புத்தன்மையுடன் எவ்வளவு டார்ச்சர் வந்தாலும் சரி, எல்லாம் நம்மளுடைய கர்ம பலன் இல்லைன்னா பகவானுடைய சித்தம், இது 2த்துல சகிப்புத்தன்மையோட இருக்கிறது. சுய கட்டுப்பாடுன்னா இந்த 5 புலன்களும் கண்ட்ரோலா வச்சிருக்கிறது. தனது மனதையும் பக்தியும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டு. இங்கே கடைசியா என்ன சொல்றாரு? இதெல்லாம் இருந்தாலும் டிவோஷனல் சர்வீஸ், டூ த டிவோஷனல் சர்வீஸ். என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிக பிரியமானவன். என்னுடைய பக்தன் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, பக்தன் எனக்கு ரொம்ப பிரியமானவன்றாரு. இந்த படத்துல பாக்குறீங்க, அவர் என்ன பண்றாரு? குசேலர் வீட்டுக்கு வந்திருக்காரு, உள்ளார விட மாட்டேன்றாங்க காவலர்கள்லாம். என்ன பண்றாரு? அவரு பக்தன், அவர் வந்து சிறந்த பக்தன். ஏன்னா 2 பேரும் சாந்திபனி முனிவர் கிட்ட வந்து என்னன்னா ஒன்னா குருகுலத்துல படிச்சவங்க, ரொம்ப நெருங்கிய தோழர்கள். பக்தன்ற அந்த தோழன் வந்தவொடனே என்ன பண்றாரு? பாத பூஜை பண்றாரு. அவருக்கு வந்து என்ன பண்றாரு? பாதத்தை அலம்புறாரு. எல்லா ராணிகளும் பாக்குறாங்க, என்ன அந்த சாட்சாத் பரபிரம்ம வந்து கால கழுவிதான் பக்தனுக்கு அவர் செய்ய சமயப்பிரியகன்றாரு.
ருக்மிணி தாவா சாட்சாத மகாலட்சுமி தாயாரே வந்து சாமரம் வீச சொல்றாரு. இதுதான் பக்தனுக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு தொண்டு. பிரியமான பக்தர்களுக்கு அவர் ரொம்ப பிரியமானவன் சொல்லிட்டு பகவான் சொல்றார். யஸ்மானோத்விஜதே லோகா லோகானோத்விஜதே சயக ஹர்ஷாமர்ஷ பயோத்வேஹே முக்தோ யஸ சமே பிரியஹ. யஸ்மானோத்விஜதே லோகா லோகானோத்விஜதே சயக ஹர்ஷாமர்ஷ பயோத்வேஹே முக்தோ யஸ சமே பிரியஹ. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாதுன்றார் பகவான். யாரு? சமயப்பிரிய. யாரு? யாருக்கும் போய் டார்ச்சர் பண்ணக்கூடாது, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், மேக்சிமம் யாரும் நம்மளை தொல்லை கொடுக்காமலும் பாத்துக்கணுன்றார். இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ, இது ரொம்ப முக்கியம். இன்ப துன்ப பயம் எல்லாத்துலயும் என்ன வந்தாலும் அமைதியா இருக்கிறது, அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்றார். இங்க பாருங்க, இதுல ஒரு கதை ஒண்ணு இருக்கு. இதுல வந்து சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு, சுத்தி ரிஷிகள் இவங்க எல்லாம் வந்து பாகவதத்தை வந்து எது உபதேசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா லோகமாதா வந்து தன்னுடைய கணவரோட உட்கார்ந்துருக்க ஒரு இதுல என்ன பண்றாங்கன்னா வந்து அவர் மேல ஒரு காலை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. லோகமாதா ஜெகத் மாதா அவங்க காலை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. மேல யாரும் பாத்துருக்காங்க, அந்த சித்திரரதன். அவர் வந்து என்ன, வித்யாதரர்களுடைய அரசன் சித்திரரதன்றவர் வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, மேல அந்த பிளேன்ல போயிட்டு இருக்காரு. பாக்குறாரு இங்க என்ன சிவபெருமான் இவ்வளவு ஞானிகளுக்கு வந்து இவ்வளவு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில தன் மனைவி வந்து தன் தொடை மேல வந்து அவங்களுடைய இதை காலை போட்டு உட்கார வச்சிருக்காரு. சுத்தி ஞானிகளும் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி இதுவா போகுது. அவர் வந்து சிறந்த விஷ்ணு பக்தன், சிறந்த நாராயண பக்தன். இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டு இருக்கு. சித்திரகேது அவருடைய பேர் வந்து சித்திரகேது. சித்திரகேது வந்து அவருடைய பேரு. என்ன பண்றாரு, பார்த்து சொல்றாரு, என்ன இது சொல்றாரு இவர் வெளியிலே, சிவபெருமான் ஒரு சிறந்த இவரு, அவரு மனைவி மேல வந்து சாதாரணமா உட்கார்ந்து மனைவி பக்கத்துல இப்படி உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு இத்தனை பேர் மத்தியிலன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டு சிவபெருமான் சிரிக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஆத்மராம், அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து எதுக்குமே கலங்கல. அவர் சுத்தி இருக்கிற ரிஷிகளும் அமைதியா இருக்காங்க. ஆனா கேட்டுட்டு இருந்த பார்வதி தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துருது. நான் என் கணவர் கூட உட்கார்ந்துருக்கேன், இவன் யாரு கமெண்ட் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, சபிச்சிடுறாங்க. பார்வதி தேவி வந்து என்ன பண்றாங்க, சபிச்சிடுறாங்க. நீ வந்து எங்களை வந்து தவறா, அதாவது நாங்க வந்து என்னன்னா வந்து சாதாரண உடல் ரீதியான உறவு கிடையாது எங்களோடது, ஆத்மார்த்தமான ஒரு உறவு. நீ வந்து என்ன உடல் ரீதியா பாத்திருக்க, அதனால நீ தாழ்ந்த குலத்துல அசுர குலத்துல வந்து என்ன பிறப்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து விருத்தாசுரனா வந்து பிறக்கிறார். விருத்தாசுரனோட கதை பின்னாடி பாவத்துல சொல்றேன். அப்ப வந்து என்னன்னு பார்த்தா நீ பிறப்பண்றாரு. உடனே என்ன பண்றாரு, மேல இருந்து அந்த புஷ்ப விமானத்தை கீழே இறக்கிட்டு கீழே வந்து லோகமாதா கால்லயும் சிவபெருமான் கால்லயும் உழறாரு. அதாவது வந்து அவர் ரொம்ப பவர்ஃபுல்லானவர். அவர் நினைச்சிருந்தா திரும்ப வந்து என்ன பண்ணலாம், சபிக்கலாம். திரும்ப வந்து சபிச்சிருக்கலாம். ஏன்னா வித்யாதரர்களுடைய அவர் வந்து தலைவர், தப்பிச்சுக்கலாம். என்ன பண்றாரு, இது வந்து நான் வந்து தெரியாம செய்த பிழை, என்ன மன்னிச்சுக்கோங்க. அதாவது வந்து இது வந்து என்னுடைய டெஸ்டினி, என்னோட ஃபேட்டோ என்னமோ தெரியல, இன்னைக்கு நான் இதை போல பேசிட்டேன், தயவு செய்து என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து வணங்கிட்டு, நீங்க கொடுத்த சாபத்தை நான் ஏத்துக்கிறேன், இது நான் பகவான் எனக்கு அளித்த ஒரு வரமா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போயிடுறேன். சிவபெருமான் சொல்றாரு பார்வதி தேவி கிட்ட, அவசரப்பட்டுட்டேமான்றாரு. என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. அவன் வந்து ஒரு சிறந்த பக்தன், சிறந்த பக்தன்றதுனால நீ சாபம் கொடுத்தாலும் அது ஒரு வரமா எடுத்துட்டு போறான். ஏன்னா தன்னை திருத்திக்கிறதுக்கு ஒரு வரமா எடுத்துட்டு போறான். அதனால அதாவது நாராயண பக்தர்களுக்கு வந்து இதே பகவான் சிவபெருமான் சொல்ற, நாராயண பக்தர்கள் வந்து இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்துல வந்து சமநிலையோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். இதுக்குதான் இந்த சித்திரகேதுனுடைய கதையை நம்ம பார்த்தோம். அனபேக்ஷ சசிதக்ஷ உதாசீனோ கதவ்யதக சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரியஹ. அனபேக்ஷ சசிதக்ஷ உதாசீனோ கதவ்யதக சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரியஹ. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்கு முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சாதாரண செயல்கள் கிடையாது, எப்பயும் பக்தி தொண்டு. தூய்மையாக எப்பயும் வந்து என்னன்னா வந்து கிளீனா இருக்கிறது, பாடி கிளீனிங் கிடையாது, ஹார்ட்டும் கிளீனா வச்சிருக்கிறது, கவலைகள் இன்றி, கவலை இல்லாம எல்லாவித வழிகளில் இருந்து விடுபட்டவனா, எல்லாருக்கும் எல்லா வழியும் இருக்கிறத சேர்ந்த வழியை கன்சிடர் பண்ணாம பகவானே நமக்கு கடைசி புகழ்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏதேனும் பலனுக்காக எப்ப பார்த்தாலும் பலனுக்கு முயற்சி பண்ணாம உள்ளான எனது பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டு சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குசேலர். அவரோட வீடு பாருங்க எவ்வளவு குடிசையா இருக்கு. எப்பயும் பகவானோட நாமத்தை ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருக்கார், சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கார். பக்கத்துல யார் பாத்தீங்களா, ஒய்ஃப்.
அவருக்கு வந்து அத்தனை குழந்தைங்க எல்லாம் பசி பட்டினியோட வாடிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து அவர் எல்லாம் பகவான் பாத்துக்குவான். சரிங்களா, படைத்தவன் இருக்கான், அவன் பாத்துக்குவான். ஆனா அவங்க மனைவி சொல்றாங்க, எப்பா உன்னுடைய நண்பன் கிருஷ்ணன் இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ கேட்கலாமே, ஏதாவது வாங்கிட்டு வரலாமா. ஆனா அவர் அதெல்லாம் காதலே வாங்கிக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலதான் என்ன பண்றாரு, போய் கிருஷ்ணர் கிட்ட வந்து அதுவும் கேட்கல. அவரு போயிட்டேன்னா அவ்வளவுதான் கொடுத்துட்டு வராரு தவிர எதுவுமே கேட்கல. பகவானுக்கு தெரியாத பக்தனுடைய இது அவருக்கு தேவையான செல்வ செழிப்புகள் எல்லாம் கொடுக்குறாரு. இதுதான் ஒரு பக்தனுக்கு உண்டான இயல்பு. இந்த இதுல பாக்குறீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா உட்கார்ந்துருக்காரு. அவங்க அப்பா ஹிரண்யகசிபு அவரை கொல்றதுக்கு என்னென்னமோ வழிகள்லாம் பண்றாரு. யானையை விட்டு கொல்றாரு, பாம்பு, தீ, ஹோலிக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் விட்டு வந்து அவர் இது பண்றாரு. ஆனா அவர் வந்து எதுலயுமே பிறழல, ரொம்ப இதுவா இருக்காரு. இவர் தான் அவருக்கு ரொம்ப பிரியமான பக்தன். யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரியக. யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரியக. எவனொருவன் ஒருபோதும் அழிவதில்லையோ, ஆனந்தம் வந்தா குதிக்கிறோம், துன்பப்படுவது இல்லையோ, துன்பம் வந்தா சோர்ந்துடும், அப்படி இருக்கக்கூடாது. புலம்புவது இல்லையோ, மேக்சிமம் எல்லாருமே புலம்பிட்டு தான் இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் தெரியறதுல ரெண்டே விஷயம் தான், ஒண்ணு நம்ம கர்மம், இல்ல பகவானுடைய சங்கல்பம். ஆசைப்படுவதில்லை, எதுக்கும் ஆசைப்படுறதில்லை. மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, கண்ணாடி உடஞ்சிருச்சு, இப்படி ஆயிடுச்சு, நடுவுல இது எப்பல வந்து போயிட்டாங்களே, மங்களத்திலயும் சரி அமங்கலத்திலயும் சரி எதுலயும் வந்து கலந்துக்காம ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமான்றார். பாருங்க பிரகலாத மகாராஜா எத்தனை சுத்தி அசுரர்கள் கூட எதுக்கும் கவலைப்படல. வருதா யானை யாருன்னு பாக்குறாருன்னா இதெல்லாம் ஒண்ணும் எல்லாமே பகவானோட ஒரு ரூபமா வந்து அவர் பாக்குறார். அதனால வந்து பகவான் வந்து அவர் வந்து பாதுகாக்கிறார். शम शौत्र शमित्रे च तदा मानापमानायो शीतोषण सुख दुःखेश समसंग विभजितः तुल्य निंदा सुधीर मौनी संतुष्टो येन केनचित् अनिकेत स्थिर मदीर भक्तिमान मे प्रियो नर. समशौत्रो च मित्रे च तदा मानापमानायो शीतोषण सुख दुःखेश समसंग विभजितः तुल्य निंदा सुधीर मौनी संतुष्टो येन केनचित् अनिकेत स्थिर मदीर भक्तिमान मे प्रियो नर. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும், இதுதான் ரொம்ப முக்கியம், நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவிக்கணும்ன்றார். மான அவமானம் எது வந்தாலும் அமைதியா இருக்கணும்ன்றார். இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து ஒண்ணுமே இவனை பண்ணாது. ஹி இஸ் ரெடி டு லிபரேட். இதுதான் வந்து லிபரேஷன், முக்திக்கான ஒரு இதுன்றார். களங்கம் தரும் தொடர்புகள்ல இருந்து, களங்கம் தர தொடர்புனா என்ன, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொன்ன பாத்தீங்களா இல்லையா, மீட் ஈட்டிங், இல்லிசிட் செக்ஸ், கேம்பிளிங், இதெல்லாம் வந்து களங்கம் தரக்கூடிய செயல்கள். எதனை கொண்டும் திருப்தியுட்டு மௌனமாக தங்கும் இடத்துக்கு கவலைப்படாம அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்றாரு. இங்க பாருங்க, இந்த கதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அம்பரீஷ் மகாராஜா ஏகாதேசி விரதம் இருக்கிறாரு. மறுநாள் வந்து துவாதேசி விரதம் முடிக்கணும். துர்வாச முனிவர் வராரு. நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்றாரு. வெயிட் பண்றாரு. ஆனா பாராயண டைம் முடிய போகுது. அதனால என்ன பண்றாங்க, நீங்க துளசி தண்ணியை குடிச்சீங்கன்னா விரதம் முடிச்ச போலவும் இருக்கும், அதிதியை விட்டுட்டு சாப்பிட்ட போலவும் இருக்காதுன்றாரு. துளசி தண்ணியை குடிக்கும் போது என்ன பண்றாரு, துர்வாச முனிவர் வராரு. வந்துட்டு டென்ஷனா என்ன பண்றாரு, அவருடைய முடியை ஒண்ணு எடுத்து ஒரு அசுரனை உருவாக்குறாரு. அங்க பாத்தீங்களா அம்பரீஷ் மகாராஜா கையை கூப்பிட்டு இருக்காரு. பகவானே நான் எதுவுமே காரணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒண்ணுமே அவர் நினைச்சுதான் சண்டை போடலாம் கொள்ளலாம் எல்லாமே பண்ணலாம். அவர்கிட்ட அம்பரீஷ் மகாராஜா அவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, யாரு, இந்த இஷ்வா குலத்துல வந்தவர். அவர் அதெல்லாம் கவலைப்படல. பகவானை நோக்கி, பகவானே இதுவும் உன்னுடைய சங்கல்பம் பண்றாரு. இதுதான் வந்து ஒரு பக்தனுக்கு உண்டான ஒரு இது. ஒண்ணுமே பண்ண முடியல. பகவான் என்ன பண்றாரு, அவருடைய சுதர்சன சக்கரத்தை அனுப்புறாரு. பக்தன் வந்து கையை தூக்கிட்டான். கையை தூக்கணும்னு என்ன பண்றாரு, அவர் நினைச்சிருந்தா அந்த மிருகத்தெல்லாம் அவர் ஒண்ணு இல்லாம ஆக்கியிருக்கலாம். அந்த துர்வாச முனிவர் கூட அவர் இது பண்ணலாம். ஆனா வந்து என்னன்னா, அவர் வந்து பகவானை நோக்கி, பகவானே இது என்னுடைய கர்மமோ இல்லை உன்னுடைய சங்கல்பமோன்னு சொல்லி அவர் பகவானை வேண்டும் போது சுதர்சன சக்கரம் வந்து துர்வாசரை விரட்டி பின்னாடி துர்வாசரே வந்து அவர்கிட்ட விழுந்து அந்த சதர்சன சக்கரத்துல இருந்து விடுபட்டதை கதையை நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஷத்ததான மத்பரமா பக்தாஸ்தே அதிவ மே பிரிய. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஷத்ததான மத்பரமா பக்தாஸ்தே அதிவ மே பிரிய. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியம். கடைசியா ஃபைனலா இதுதான் லாஸ்ட் ஸ்லோகா இன் திஸ் சாப்டர். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற, இதுதான் அழிவில்லாத பாதைன்றாரு. நிறைய ப்ராசஸ் வருது. இதுதான் அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையோட இருக்கணும் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் சொல்லிட்டு பகவான் சொல்றாரு.
இதுல ஒரு கதை ஒண்ணு இருக்கு. இவர் பேர் என்னன்னா வில்வமங்க தாகூர். வில்வமங்க பாத்தீங்களா, பகவான் கிருஷ்ணர் உட்காந்து எவ்வளவு அழகா அவர் பாடுறாரு, கேட்டுட்டு இருக்காரு. இவரோட கதையை சொல்றேன். இந்த வில்வமங்க தாங்கூர் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிராமணர், அந்தனர் குலத்துல பிறந்தவர். இளம் வயதுல என்ன ஆகுது, இவருக்கு வந்து ஒரு தாசியினுடைய, அதாவது விலைமாதுனுடைய ஒரு தொடர்பு ஏற்படுது. எப்பயுமே அந்த என்ன பண்ணுவாரு, காலையில எழுந்து எல்லா ரெகுலேட்டிவ், அதாவது வந்து செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாரு, அந்த தாசியினுடைய வீட்டுக்கு, விலைமாதுனுடைய வீட்டுக்கு போயிடுவாரு. அவங்க அப்பா இறக்குறாரு. இறந்த உடனே அவங்க அப்பாவோட சிரார்த்தத்தை முடிச்சுட்டு என்ன பண்றாரு, உடனே கிளம்பி போறாரு. எங்க அந்த விலைமாது மேல அவ்வளவு கூட பட்டுதலோட இருக்காரு. பார்த்தா மழை சோன்னு கொட்டுது, ஆத்துல வெள்ளமா ஓடுது. இவருக்கு வந்து என்ன, அந்த விலைமாதுவோடைய அட்ராக்ஷன் இவரை பிடிச்சி இழுக்குது. என்ன பண்றாரு, ஆத்துள்ளார் இறங்கிறாரு, வெள்ளத்திலே அடிச்சுட்டு போறாரு. எப்படி அந்த விலைமாதுவை போய் பார்த்தே ஆகணும், அந்த தாசியை போய் பார்த்தே ஆகணும்னு என்ன பண்றாரு, ஒரு பிணம் ஒண்ணு மிதக்குது, பிணமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த டெட் பாடியை புடிச்சுக்கிட்டே என்ன பண்றாரு, அடுத்த கரையை கடக்கிறார். கடந்து அப்படி இப்படின்னு அந்த வீட்டுக்கு போறாரு. வீடு பூட்டி இருக்கு, அந்த விலைமாதனுடைய வீடு மூடி இருக்கு, உள்ளார அந்த அம்மா தூங்கிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, சரி எப்படியாச்சும் வந்து கதவை தட்டி பாக்குறாரு, திறக்கல. எப்படியாச்சும் வந்து என்ன பண்ணா, கூரையை பிச்சுட்டாவது உள்ளார குதிக்கணும்னு சொல்லி பாக்குறாரு. மேல போனா கயிறு வேணுமே, ஒரு கயிறு கீழே தொங்குது. அந்த கயிறை பிடிச்சிட்டு மேல போறாரு. மேல போய் பார்த்தாதான் அது பாம்பு. பாம்புக்கு கயிறுக்கு வித்தியாசம். அதான் வந்து இந்த காமம். இந்த காமத்துல என்ன பண்றாரு, மேல போயிட்டு கூரையை பிச்சுட்டு உள்ளார குதிக்கிறார். அந்த அம்மாவுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தாமணின்னு பேரு. அந்த சிந்தாமணி வந்து இதை பார்த்து, என்ன மனுஷனா இருக்காரு இவரு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எப்பா நீ என்ன பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வரியே, இது வந்து அழியக்கூடிய, அதாவது நகம், சதை, சீழு, மஜ்ஜை இதெல்லாம் வந்து அழியக்கூடியது. இதுக்கு போய் இவ்வளவு தூரம் சிரமப்படுறியே, இந்த சிரமத்தை நீ வந்து கண்ணனை அடையறதுக்கு நீ சிரமப்பட்டு இருந்தா உனக்கு வந்து திரும்ப இந்த அழியக்கூடிய இந்த உடலே கிடைக்காம, யாரு, சிந்தாமணி அந்த அம்மா வந்து என்ன தாசி, அந்த அம்மா அட்வைஸ் பண்ண உடனே இவருக்கு சுரீர்னு உரைக்குது. அது சொல்ல வேண்டிய அந்த நேரத்துல சொன்ன பகவான் மூலமா சொல்ல வைக்கிறார். அது சொன்ன உடனே, நீ விருந்தாவனத்துக்கு போ, அங்க கண்ணன் இருப்பான், அந்த கண்ணனை பார்த்து நீ வந்து இது பண்ணுன்றாரு. உடனே என்ன பண்றாரு, விடுன்னு வந்து அந்த தாசியோட முகத்தெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றாரு, விருந்தாவனத்துக்கு போயிடுறாரு. அங்க போன போது என்ன பண்றாரு, ஒரு அந்தணனுடைய மனைவியை பாக்குறாரு. திரும்பவும் அதாவது வந்து என்னன்னா, பகவான் இதை சொல்றாரு, எல்லாமே உள்ளார இருக்குன்றாரு. போன உடனே அந்த அம்மா மேல மோகப்படுறாரு. உடனே அவருக்கே அசிங்கமாயிடுச்சு. ஏற்கனவே ஒரு தாசி நம்மளை அசிங்கப்படுத்தி இவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பியிருக்கு, திரும்ப இந்த அம்மாவை பார்த்து மோகப்படுறமே என்ன பண்றாரு, 2 கண்ணியை வந்து என்ன பண்ணிடுறாரு, குருடாக்கிறார். குருடாக்கிட்டு என்ன பண்றாரு, தீட்சையை வாங்கிட்டு என்ன பண்றாரு, யாருமே இல்ல, பகவான் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, அவரே டெய்லி அவருக்கு சாப்பாடுலாம், இங்க பாருங்க எவ்வளவு அழகா உட்காந்து கவனிக்கிறாரு பாருங்க. அவரே வந்து என்ன பண்றாரு, டெய்லி சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாரு. சரிங்களா, பிருந்தாவன வாசியா வந்து கொண்டாந்து சாப்பாடு கொடுக்குறாரு. அவர் பாட சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவருக்கு தெரியல, கண்ணன் தான் ஏத்தாப்புல உட்காந்துருக்கு, கண்ணு தெரியல இல்ல, டெய்லி பாடுறாரு அவர் மேல. கிருஷ்ண கர்ணாமிர்தம், இதுதான் வந்து பேஸ். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்கான்ல வந்து கோஸ்வாமிகள் இருப்பாங்க. எல்லா கோஸ்வாமிகளும் இவரை பின்பற்றி தான் வந்து பிற்காலத்துல வந்து இந்த வில்வமங்கல தாகூரை பின்பற்றி தான் வந்து எல்லாமே இது பண்ணாங்க. இந்த கிருஷ்ண கர்ணாமிர்தம்ன்றத என்னன்னு பாத்தீங்கன்னா, ராதாகிருஷ்ணனுடைய அன்பு கண்ணு தெரியாது அவருக்கு, இருந்தாலும் அந்த ராதாகிருஷ்ண அன்பை வந்து அவ்வளவு கூட வந்து அருமையா வந்து அனுபவிப்பாரு. ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, எப்பா நானே தான் பாடிட்டு இருக்கேன்ப்பா, ஒரு நாள் கிருஷ்ணா நீ பாடக்கூடாதான்னு சொல்லிட்டு கேட்பாரு. கிருஷ்ணா வந்து இவ்வளவு நாள் யாருன்னு தெரியாது. என்ன பண்ணுவாரு, புல்லாங்குழல எடுத்து வாசிக்க ஆரம்பிச்ச உடனே, ஆஹா வந்திருக்கிறது வந்து அந்த இடையன், அந்த கண்ணன் தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, டக்குன்னு கண்ணா சொல்லி பிடிக்க போவாரு. கண்ணனை பிடிக்க முடியுமா, ஓடுவாரு. டக்குன்னு அவர் கையை தொட்டுட்டு அப்படியே ஓடி அவர் கூட விளையாடுவார். இதான் பக்தனுக்கும் இதான் சமயப்பிரியா, அவர் மேல வந்து அவ்வளவு பக்தி இருக்கிறதுனால ஓடி கண்ணனை அவனை எப்படியும் பிடிச்சிடும்னு சொல்லிட்டு வந்து அவர் ஓடி பிடிச்சு விளையாரு. கண்ணன் பக்தர்கள் கூட அவ்வளவு கூட ரொம்ப பிரியமானவர். இதுதான் வந்து நம்ம வந்து பகவான் கூட எப்படி பிரியமா இருக்கணும்ன்றத வந்து இந்த பிரியாஷ்டகத்தை வந்து பார்த்த எல்லாரும் வந்து இதை ஃபாலோ பண்ணி பகவானுக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த எல்லாம் அல்ல அந்த கிருஷ்ணனை வேண்டிக்கிறேன். அப்கமிங் ஈவெண்ட்ஸ், இனி வரப்போகக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னா வந்து, திரும்ப இன்னொரு பேட்ச் ஆரம்பிக்கிறோம். 18 days பகவத்கீதா இன் 18 days சொல்லிட்டு. இப்போ உங்களோட பேட்ச் வந்து 30th, இந்த மாசம் 30th வந்து முடியுது, ஜூன் 30th. ஜூலை 1st இருந்து இன்னொரு பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். இன்னொரு பேட்ச் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்க. நீங்க இதெல்லாம் பிரியமானவர்கள், நீங்க பகவான் ஏன்னா நீங்க பெற்ற அந்த ஞானத்தை வந்து எல்லாருக்கும் கிடைக்கின்றத சொல்லுங்க. திரும்ப இன்னொன்னு என்ன பண்ற, இது வந்து ஒரு பேட்ச், அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க 1st இருந்து. உங்களுக்கு நீங்களாம் வந்து அனுபவிச்சிட்டீங்க இந்த கதையை, இன்னும் நீங்க வந்து ஃபர்தரா ப்ராக்ரஸ் பண்ணணும், எங்களுக்கு கண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கணும், பாகவதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக என்ன பண்றோம், ஜூலை 1st இருந்து சிஸ்டமேட்டிக் ஸ்டடி. இதே போல வந்து டெய்லி எல்லாம் பண்ண முடியாது, சிஸ்டமேட்டிக் ஸ்டடி. ஈச் மாடியூல் ஆஃப் 10 செஷன்ஸ், ஒரு மாடியூலா வந்து பிரிக்கிறோம். 10 செஷன், நீங்க ஒரு 10 செஷன் 10 கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட். சரிங்களா, ஸ்ரத்தாவன்னு சொல்லிட்டு இப்படி பல ஸ்டேஜஸ் இருக்கு. ஒரு அடுத்தது வந்து எனக்கு இது போதும் பண்ணா நீங்க போய்க்கலாம். அடுத்தது இது மேலே நீங்க கண்டினியூ பண்ணி போனீங்கன்னா அடுத்த ஒரு 10 செஷன், அதுக்குள்ள வந்து ஒரு சர்டிபிகேட். இப்படியே வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து உங்களுக்கு பகவத்கீதை பாகவத நாலேஜ் கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. இது ஸ்மால் குரூப்ஸ், ஒரு 20 குரூப்பா பிரிக்கிறாங்க. 20 பேரை வந்து ஒரு குரூப்பா பிரிச்சு இதுக்குன்னு வந்து ஒரு ஆசிரியர்கள், நல்ல தேர்ந்த ஆசிரியர்களை போட்டு நடத்துறாங்க. மீட்டிங் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வீக்லி வந்து ஒன்ஸ். சரிங்களா, வீக்கெண்ட்ல தான். அதாவது வந்து என்னன்னா சனி ஞாயிறு ஹாலிடேவா இருக்கும், உங்களுடைய அவைலபிலிட்டியை பொறுத்து
இல்லைன்னா டுவைஸ் a week, ஒரு நாள் பகவத்கீதையும் ஒரு நாள் பாகவதம், உங்களுக்கு தேவை எப்படியோ அதை நீங்க சொன்னீங்கன்னா தகுந்த போல சொல்றேன். குழந்தைகளுக்காக வந்து ஸ்மால் சில்ட்ரனுக்காக வந்து என்னன்னா கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்றோம், ஸ்பெஷல் கிளாஸஸ். இதெல்லாம் நீங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம்னா வெப்சைட்ல போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இந்த வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க போயிட்டு வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பல பேர் வந்து என்கிட்ட வந்து எப்படி வந்து அந்த யூடியூப் சேனல் பாக்குறதுன்னு சொல்லிட்டு வந்து கேள்விகள்லாம் வந்து கேட்கறாங்க. நான் வந்து எப்படி வந்து அந்த யூடியூப் இந்த சாப்டர்லாம் டவுன்லோட் பண்ணலான்றது வந்து ஒரு சின்னதா ஒரு டெமோ, சின்னதா ஒரு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே நல்லா படிச்சவங்க தான் வந்து இந்த இதுல வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் வந்து நான் உங்களுக்காக இதை சொல்றேன். கூகுளுக்கு போங்க, கூகுளுக்கு போயிட்டு இந்த இஸ்கான் மேங்களூர் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இஸ்கான் மேங்களூர்ன்றத வந்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு பண்ணி வந்தா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அந்த ராதா கோவிந்த மந்திரை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இப்படி வந்து ஒரு படம் வரும், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர். இதுல பாத்தீங்கன்னா கரண்ட் பேட்ச், நெக்ஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்க வந்து இப்ப எந்த பேட்ச்ல இருக்கீங்க, 13ல இருந்து 30. உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க சொல்லலாம். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போகும். உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க நீங்க இப்போ உள்ளார என்ன இருக்குன்னு பாக்கணும்னா இதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா டொனேட், உங்களால முடிஞ்சா ஏதாவது அவங்களுக்கு வந்து இது பண்ணுங்க. ஏன்னா இவ்வளவு அரேஞ்ச் பண்றாங்க, எல்லாமே இது பண்ணி ஜூம்லாம் வாங்கி உங்களால முடிந்தால் செய்யுங்க. இது வந்து கம்பல்சரி கிடையாது. முடிஞ்சா அந்த ராதா மாதவ செய்யுங்க. இப்ப வந்து கீழே வரீங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா யார் யார் என்னென்ன கிளாஸ் எடுக்கிறாங்க, இங்கிலீஷ்ல அட்டன் பண்றவங்க இங்கிலீஷ்ல அட்டன் பண்ணலாம், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்ல வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் கிருஷ்ணன் தாசன் பிரபுன்ற அந்த பேரு. இதுக்குள்ள நீங்க ஜூம்குள்ளார போக முடியல, இதுக்குள்ளார டைரக்டா லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து போலாம். இது இல்லாம என்னன்னா வந்து வேற கிளாஸஸ் இருக்கு. 6ல இருந்து 6 மணிக்கு ஒரு கிளாஸ், 3 மணிக்கு ஒரு கிளாஸ் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்க்கு. நாமனிஷ்டா பிரபு அவர் தான் இந்த மேங்களூர் கோயிலுடைய பிரசிடென்ட், அவர் எடுக்கிறாரு. கன்னடா ஸ்ரீவாஸ் அங்கன் கீர்த்தன் பிரபு அவரு எடுக்கிறாரு. நீங்க வந்து விருப்பமானவங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து நீங்க சொல்லி விடலாம். லைவ் ஜபா செஷன் எல்லா நாளும் வந்து காலையில 5 மணிக்கு வந்து நீங்களும் அந்த சாண்டிங்ல கலந்துக்கலாம். எல்லாருமே வந்து சாண்டிங் கலந்துக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்றேன், காலையில 5 மணி 6 மணி இல்லைன்னா வந்து ஈவினிங் 6 மணி 7 மணி இது வந்து லைவ் ஜபா செஷன் போயிட்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் விருப்பமா இருக்கோ நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு எப்படி ஜபம் பண்றது, மாலையை வச்சு எப்படி ஜபம் பண்றதுன்றது சொல்லி கொடுக்குறேன். எல்லாரும் நாளைக்கு மாலையோட வாங்க. மாலை இல்லாதவங்க கவலை இல்லை, நான் எப்படி சொல்லணுன்றதை சொல்லிவிட்டேன். அது ரொம்ப முக்கியமானது. நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லி கொடுக்குறேன். இன்னைக்கு நேரம் இல்லாதனால வந்து இது பண்றேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நோட்ஸ் வேணா இங்கிலீஷ்ல வேணுங்கிறவங்க இங்கிலீஷ்ல எடுத்துக்கலாம். கீழே வந்தீங்கன்னா தமிழ்ல இருக்கு. இது வரைக்கும் 8 சாப்டர்ஸ் வந்து இது பண்ணீங்க. அந்த சாப்டர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோட்ஸ் கிடைக்கும். வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க வந்து ஆட் ஆயிக்கணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஆயிக்கணும்னா கீழே தமிழ் இருக்கு பாத்தீங்களா இல்லையா, கிருஷ்ணன் தாசன் பிரபு. இந்த கிருஷ்ணன் தாசன் பிரபுன்றதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நீங்க எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆயிடுவீங்க. இப்போ நீங்க குவிஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாங்க வந்து தமிழுக்குலாம் வந்து நாங்க மாத்தல, இங்கிலீஷ்ல தான் இருக்கு. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்த பேட்சுக்கு நாங்க மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் மாத்த முயற்சி பண்றோம். இப்போ சாப்டர் 11 வரைக்கும் அப்லோட் பண்ணிருக்காங்க, தெலுங்குல மாத்திருக்காங்க. யூடியூப் நிறைய யூடியூப் இருக்கு, ஃபேஸ்புக்கும் இருக்கு. நீங்க ஃபேஸ்புக் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிறதுனால இந்த ஃபேஸ்புக் லிங்கை வந்து கிளிக் பண்ணலாம். யூடியூப் பல பேர் வந்து என்கிட்ட வந்து மெயில் அனுப்பி கேட்டிருக்கீங்க, யூடியூப் வந்து எப்படி இது பண்றதுன்னா இப்போ இந்த யூடியூப் லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து எல்லா வீடியோஸும் மேக்ஸிமம் அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க, எல்லா லாங்குவேஜஸ்ல உள்ள இது பண்ணிருக்காங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஜென்ரலான பேஜ் வரும். ஜென்ரலான பேஜ் வந்த உடனே பாத்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பிளேலிஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணும். அப்படியே பாத்தீங்கன்னா கீழே பாருங்க அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் தமிழ், ஹிந்தி, இப்படி வருது. உங்களுக்கு தமிழ் வேணா தமிழ், இங்கிலீஷ் வேணா இங்கிலீஷ்னா எல்லா லாங்குவேஜஸ்லயும் நீங்க வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு, shall we go for a poll? அனிருத் பிரபு, ஓகே. சாதனா பக்தி ஆர் விதி பக்தி மீன்ஸ் சாதனா பக்தி, பக்தி யோகம் என்றால் என்ன? பிராக்டிசிங் பக்தி as one likes without டிசிப்ளினே இல்லாம பண்றது, அஷ்டாங்க யோகம் பண்றது, ஃபாலோயிங் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். பக்தி யோகத்துல பக்தி ஸ்கூல் வந்து டிவோஷனல் சர்வீஸ் சொல்லி கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றது, none of the above. பக்தி யோகம்னா என்ன? பக்தி யோகம்னா எப்படி? அதாவது வந்து ஒரு டிசிப்ளினே இல்லாம பண்றது பக்தி யோகமா? நமக்கு தெரிஞ்சதை வச்சுட்டு பக்தி பண்றதா, இல்ல அஷ்டாங்க யோகம் மூலமா பக்தி பண்றதா, இல்ல வந்து ஃபாலோயிங் தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுதான் பண்ணணும். காலையில எழுந்திரிச்சோடனே குளிக்கணும், காலையில எழுந்திரிச்சோடனே அந்த அவருக்கு முன்னாடி முத நாள் வச்ச மலர்களை எடுத்து வெளியில வைக்கணும், அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஆரத்தி காட்டணும், அப்புறம் பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுமா? இல்ல எதுவுமே கிடையாதா? Hare Krishna, stop the poll.
show the results Prabhu. Hare Krishna Prabhuji. Following the rules and regulations 89% எல்லாருக்குமே பக்தி யோகன்றது வந்து நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கு. ஹரிபோல் ஹரே கிருஷ்ணா. அந்த பரந்தாமனுடைய அருள் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிட்டட்டும். எல்லாரும் அந்த பகவத்கீதை ஞானம் பாகவத ஞானம் பெறணும். Shall we go to the next poll? If one has difficulty following sadhana bhakti, அதாவது வந்து என்னன்னா பக்தி யோகத்தை என்னால பண்ண முடியல, he or she is advised to Krishna. என்னால இதை பண்ண முடியலன்னா என்ன, அது பண்ண முடியலன்னா என்னன்ற பகவான் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பக்தி யோகம் பண்ண முடியல என்னன்னா surrenders one work to Krishna. Surrenders one work to Krishna. ரெண்டு தடவை வந்துருச்சு, சாரி. become a sannyasi, சன்னியாசியா போறதா, இல்ல வந்து பக்தி ஸ்கூல், அதாவது பக்தியை விட்டு மொத்தமா விளைவிக்கிறதா, இல்ல வந்து டூ பயஸ் ஆக்டிவிட்டிஸ், தான தர்மங்கள் பண்றதா. ஏவும் பியும் ஒன்னே தான். ஏ அதாவது பியை விட்டுருங்க, பி வேண்டாம், ரெண்டுமே ஒரே கொஸ்டின் ஆன்சரா வந்துருச்சு. ஏல இது பண்ணிக்கோங்க. ஏவும் பியும் ஒரே இதுதான். சன்னியாசியா போறதுனால இது பண்ண முடியுமா, இல்ல வந்து பக்தி ஸ்கூலை விட்டுட்டு வெளியில போறதா, பக்தி ஸ்கூல் பக்தியை விட்டு வெளியில போறதா, இல்ல வந்து தான தர்மங்கள் பண்றதா? ஓகே, வெரி குட். ஏ அண்ட் பி சேம் ஆன்சர் தான். 83-12. மொத்தமா வந்து 95% வந்து சரியான. சரண்டர் ஒன் ஒர்க் டு எல்லாமே கிருஷ்ணருக்காக, அதான் நிஷ்காம கர்ம யோகா. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி. செகண்ட் இருக்கிறது பாத்தீங்கன்னா வந்து பக்தி யோகா. மூணாவது இருக்கிறது நிஷ்காம கர்ம யோகான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. வெரி குட், எல்லாருமே நல்ல பதில் சொல்லிருக்கீங்க. ஹரிபோல். நெக்ஸ்ட் கொஸ்டின். By following the imperishable path of devotional service to Krishna, அதாவது வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ் ஃபாலோ பண்றதுனால ஒரு மனிதன் வந்து பயஸ் மேனா, அதாவது நல்லவனா மாறுறதா, இல்ல வந்து ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போறதா, இல்ல வந்து பிகம்ஸ் மெட்டீரியலி, அதாவது வெல்த்தியா மாறுறதா, இல்ல கிருஷ்ணருக்கு வந்து பிரியமானவனா மாறுறதா, பிகம்ஸ் வெரி வெரி டியர் கிருஷ்ணனுக்கு பிரியமானவனா மாறுறதா? டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால வந்து ஒரு நல்ல மனிதனா மாறுறதா, இல்ல ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போறதா, இல்ல மெட்டீரியலா வெல்த்தியா ஆகுறதா, இல்ல வந்து கண்ணனுக்கு பிரியமானவனா சமய பிரியவனா மாறுறதா? Stop the poll. Show the results, Prabhu. 98% சொல்லிருக்கீங்க. எல்லாருமே கண்ணனுக்கு பிரியமானவன் ஆயிட்டீங்க. சமயம் எல்லாருமே கண்ணனுக்கு பிரியமான ஆயிருக்கீங்க. மீதி இருக்கு இந்த 2% கண்ணனுக்கு பிரியமானவன் ஆகுங்க. ஹரிபோல் ஹரே கிருஷ்ணா. இன்றைய வகுப்பு இதோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது குற்றங்களோ குறைகளா இருந்தா மன்னிக்கும், இருந்தா தெரிவிங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. Now we will go for the question and answer sessions. Please unmute yourself. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. வந்து அந்த குவிஸ் வந்து 1ல இருந்து 11 வரைக்கும் ஆன்சர் பண்ணிட்டோம். சொல்லுங்க. சப்மிட்டட்னு வந்துருது. ஆனா எங்களுக்கு நாங்க எல்லாருமே இந்த இமெயில் ஐடி ஃபோன் நம்பர்லாம் அதுல கொடுத்துருக்கிறதுனால ஒரு கன்ஃபர்மேஷன் எங்களோட ஆன்சர் எல்லாம் சப்மிட் ஆயிட்டா ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துட்டா பரவாயில்ல. அப்படியா? சரி. முதல்ல எல்லாம் மார்க் போட்டு வந்தது எவ்வளவு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டாங்க. சப்மிட் ஆயிடுதுங்கிறது சப்மிட்டட்னு வருது அதுல மெசேஜ். ஆனா வந்து எங்களோட இண்டிவிஜுவலா ஒருத்தரோட சப்மிட்டடா அப்படிங்கறது தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும். அப்படிங்களா? சரி பிரபுஜி, நான் இதை வந்து அந்த இன்டர்நெட் டீமுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்றது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். ஒரு வந்துட்டா பரவாயில்ல இண்டிவிஜுவலா. சரி பிரபுஜி, நிச்சயமா நான் தெரிவிக்கிறேன் பிரபு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவாங்களா நீங்க பேசுறது? இருக்கு பிரபுஜி, இப்பதானே நான் காட்டுறேன். இல்ல நீங்க இல்ல அதுல வந்து வீடியோ இல்லைங்க, நீங்க பண்ண ஸ்லைட் மட்டும் தான் இருக்கு, நீங்க பேசுறதெல்லாம் வரல. இல்ல இருக்கு பிரபு. அதாவது வந்து முதல்ல என்னன்னா சாப்டர்ஸ் இருக்கு, கீழே வரணும், ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா யூடியூப் லிங்க் இருக்கும். சரி, அந்த யூடியூப் லிங்க் கிளிக் பண்ணனும். ஓகே, யூடியூப் லிங்க் கிளிக் பண்ணி பிளேலிஸ்ட். ஓகே. இல்லனா நீங்க கிருஷ்ணன் தாசன் போட்டாலே போதும். கிருஷ்ணன் தாசன் பகவத்கீதை 18 days யூடியூப்ல போய் போட்டீங்கனாலே வந்துரும். ஓகே ஓகே, thank you. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन.
ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. பிரபு இந்த சாதன பக்தின்றது பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பிரபு, அது கொஞ்சம் டவுட். சாதன பக்தி எப்படி பண்ணணும் அது ஒண்ணு. அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு வந்து நம்ம பிரசாதம் ஆஃபர் பண்றோம்ல பிரபு, அதை நம்ம எனி டைம் பண்ணலாம் ஆஃபர்? இது பர்டிகுலர் டைம் தான் பிரசாதம் ஆஃபர் பண்ணணும்ன்ற ஏதாவது ரூல்ஸ் இருக்கா பிரபு? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. 2 கேள்விகள் வந்து கேட்டீங்க. சாதன பக்தினா வந்து என்னன்னா டிவோஷனல் சர்வீஸ் தான். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்ல வந்து நீங்க ஒரு சாமி ரூம் வச்சிருப்பீங்க. எல்லார் வீட்லயும் மேக்ஸிமம் இந்த இருக்கும், விக்கிரகங்கள் இருக்கும். நேத்து வச்ச பூ வச்சிருந்தா பூ எடுக்கிறது, அந்த இடத்த கிளீன் பண்றது, அப்புறம் வந்து என்ன பண்றது, புதுசா பூ வைக்கிறது, அப்புறம் வந்து ஆர்த்தி, அவருக்கு வந்து தீபம் தூபம் அதெல்லாம் காட்டுறது, அப்புறம் வந்து பிரசாதம் வந்து நைவேத்தியம் பண்றது, இதெல்லாம் வந்து பண்றது வந்து பக்தி. இதெல்லாம் வந்து பக்தியை வந்து நம்ம கொண்டு போவோம். நவவித பக்தி, நாளைக்கு வந்து அந்த நவவித பக்தி பத்தி நான் சொல்றேன். 9 விதத்துல எப்படி நீங்க பக்தி பண்ணலாம்ன்றது நான் சொல்றேன். இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து பகவானுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேட்டதுனால சொல்றேன். நேத்து வந்து நீங்க ஜெகநாதருடைய கதை கேட்டீங்களா? கேட்டேன் பிரபு, சொன்னீங்க பிரபு. அந்த இதை நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன், இருந்தாலும் சொல்லணும் ஞாபகப்படுத்தேன். இந்திரத்யும்ன மகாராஜா கிட்ட உனக்கு என்ன வர வேணும்பான்னு சொல்லிட்டு ஜெகநாதர் கேட்பாரு. அதாவது உங்க கை காயறதுக்குள்ளார, நீங்க சாப்பிட்டு அந்த கை காயறதுக்குள்ளார அடுத்த சாப்பாடு நீங்க சாப்பிடணும்னுவாரு. அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பிரசாதம் போயிட்டே இருக்கும். பகவானுக்கு வந்து நீங்க வந்து பூரி சேத்திரத்துடைய ஒரு இது மகிமை என்னன்னா, அது வந்து என்னன்னா பிரசாதம் சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து இது என்னன்னா அவர் கை காயறதுக்குள்ளார பிரசாதம் படைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பகவானுக்கு நீங்க எவ்வளவு வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு ஒரு ஆனந்தம் தான். ஒரு குழந்தைக்கு வந்து எப்படி நீங்க பாத்துக்கலாம் அது போல பாத்துக்கலாம். வச்சுக்கிட்டே இருங்க, ஒரு ஆனந்தம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபு. தேங்க் யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, இந்த மாதிரி நீங்க ஈவன் சொல்லிருந்தீங்கல்ல, ஜூலை 1 இருந்து வந்து கீதாவும் பாகவதமும் வந்து ஒன்னா நடத்த போறீங்களா குருஜி? எனக்கு அது புரியல. அந்த 10 செஷன் சர்டிபிகேட் அது ஒண்ணு புரியல. அதாவது வந்து என்னன்னா, இது வந்து டிஃபரெண்ட் மாடியூல்ஸா நடத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா 2 விதத்துல பிளான் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கோ பாத்துக்கிட்டு, ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, வெறும் பகவத்கீதை மட்டும் எங்களுக்கு டீடைல்டு ஸ்டடி வேணும், 700 ஸ்லோகங்களும் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஒரு சில பேர் என்னன்னு கேக்குறாங்கன்னா வந்து பாகவதம் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. புரியுதுங்களா? ஒரு சில பேர் பகவத்கீதை எங்களுக்கு வேணும்னு கேக்குறாங்க. 700 ஸ்லோகம் டீடைலா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்குறோம், 700 எங்களுக்கு வேணும்னு கேக்குறாங்க. ஒரு சில பேர் என்ன கேக்குறாங்க, எங்களுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த அதாவது வாரத்துல 2 நாள் கிளாஸ் இது பிளான் பண்ணிருக்காங்க. எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்றது தெரியல. வாரத்துல 2 நாள் கிளாஸ். அந்த 2 நாள் கிளாஸ்ல ஒரு நாள் பகவத்கீதை, ஒரு நாள் வந்து பகவத்கீதை டீடைல்டு ஸ்டடி, இன்னொரு நாள் வந்து என்னன்னா வந்து பகவத்கீதையும் பாகவதமும் கம்பைண்டா, பகவத்கீதையும் பாகவதமும் அதை வந்து இதுவா கிடையாது, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணுவாங்க. அப்படி வந்து பார்த்தா பகவத்கீதையும் தனியா அட்டெண்ட் பண்ணலாம், கீதையும் பாகவதமும் தனியா அட்டெண்ட் பண்ணலாமா குருஜி? அதே போல ஆப்ஷன் இப்போதைக்கு கொடுத்திருக்காங்க. உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு பொறுத்து அதுக்கு தகுந்த போல இது பண்ணுவாங்க. அவைலபிலிட்டி ஆஃப் டீச்சர்ஸ், அந்த அவைலபிலிட்டி ஆஃப் டீச்சர்ஸை பொறுத்து இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா டீச்சர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு குரூப்புக்கு 20 பேர் தான் போட முடியும். இப்ப இருக்கிற போல 100 பேர் 150 பேர்லாம் வச்சு நடத்த முடியாது. அவைலபிலிட்டி ஆஃப் டீச்சர்ஸை பொறுத்து அவங்க பண்ணுவாங்க. நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்செல்ஃப். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. வாசுதேவ் பேசுறேன். கண்ணனே பேசலாம். 12.9 அந்தசிந்தம் சமாதாதும், இது என்ன யோகா சொன்னீங்க? இதுக்கு முன்னாடி மையேன மன அதத்ஸ்வா 12.8 அனன்ய பக்தி யோகான்னு சொன்னீங்க. இந்த அதசித்தம் சமாதூதம் இது வந்து என்ன யோகா வந்தது? 12.8ங்களா? இது 12.9 வேணும் எனக்கு. 12.8 சொல்லிட்டீங்க. அது நோட் பண்ண முடியல எனக்கு. நோட்ஸ் ஓகே. 12.8 நான் 12.10 எழுதிக்கிட்டேன். அது வந்து நிஷ்கர்ம யோகா. ஒரு 2 ஸ்கிரீன் முன்னாடி 2 ஸ்கிரீன் மூவ் ஆக மாட்டேங்குது. I'm sorry I'm disturbing you. இல்ல ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. ஏன்னா இத நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். நான் ஒரே நிமிஷம். 12.9 தான். 12.9 அதச்சித்தம் சமாதாதும் அதானே? எஸ், சமாதானம். அது வந்து சாதனா பக்தி. ஓகே ஓகே.
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு. சாதனா பக்தின்னா சொல்றேன் பிரபு. நான் நிறைய பேர் வந்து அதை கேக்குறாங்க, இந்த சாதனா பக்தி. ஏன்னா இது ரொம்ப இதுதான் வந்து இன்னைக்கு இஸ்கான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்கான் வந்து சாதனா பக்தி தான் பண்றாங்க. பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல விக்கிரகங்கள் இருக்குங்களா, இல்ல சாமி இதெல்லாம் இருக்குங்களா? இருக்குங்களா? சுவாமி ரூம்ல வந்து என்ன பண்ணுவீங்க, முத நாள் வந்து பூ வைப்பீங்க. அந்த பூ வந்து என்ன பண்ணும், காலையில எழுந்த உடனே அந்த பூ வந்து சூடி கலையணும். அதை வந்து வெளியில எடுத்துடணும். அந்த இதை எடுத்துறீங்க. அப்புறம் என்ன பண்றீங்கன்னா வந்து அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிடுறீங்க. அப்புறம் வந்து விளக்கேத்தி வச்சிடுறீங்க. விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தூபம் வந்து நீங்க காட்டலாம். தீபம் மற்றும் தூபம் வந்து காட்டலாம். அப்புறம் என்ன பண்ணலாம்னா பிரசாதம் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி இதை பண்ணிட்டு என்ன பண்ணலாம், உங்களோட டைமிங். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு காலையில ஆபீஸ் இருக்கும், அதே போல வந்து இது பண்ணலாம். நிறைய பேர் வீட்டுல என்னன்னா வந்து இது வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன அந்த கண்ணனுடைய இது வச்சிருப்பாங்க. அந்த பழம் அதே போல வச்சு அவருக்கு என்னன்னா உங்களால என்ன முடியுமோ அதை வந்து அதாவது பக்தியோட வைகின்றார். பத்திரம் புஷ்பம் பலம் யோமே பக்தியோட வச்சுட்டு நீங்க இது அப்புறம் வந்து என்ன கொஞ்ச நேரம் கீர்த்தனம் பண்ணலாம். அந்த எதிர்ப்பு கர்த்தால இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் பண்ணீங்கன்னா போதும். உங்களால எவ்வளவு முடியுமோ கான்சென்ட்ரேட்டடா பண்ணுங்க. ஈவினிங் வந்து என்ன பண்ணுங்க, அதே போல கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஃபேமிலியோட உட்காந்து பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம மட்டும் தனியா பக்தி அனுபவ கூடாது, மொத்தமா ஃபேமிலிக்கும் அந்த பக்தியை வந்து நீங்க கொடுக்கணும். இதுதான் வந்து சாதனா பக்தி. செகண்ட் ஒன் இஸ் இன்னொன்னு, இந்த டொனேஷன் பத்தி ஒன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்கிரீன் மாத்திரம் இந்த வாட்ஸ்அப்ல அனுப்பிட முடியுமா? அனுப்பிடுறோம். அது வந்து என்னால ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியல, அதுக்குள்ள போயிடுச்சு. அனுப்பிடுறோம். மாத்திரம் ஜஸ்ட் அனுப்பி வைங்க, எவ்வளவு முடியுதோ நம்மளால அனுப்பலாம் இல்லையா? நிச்சயமா பிரபு. அதாவது வெப்சைட் உள்ளாரே இருக்கு பிரபுஜி. இருக்கு பார்த்தேன், நானு பார்த்தேன், அதையும் பார்த்தேன். கொஞ்சம் நீங்க இதுங்க ப்ளீஸ் அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. Thank you. Next question. Hari bol. Hare Krishna. Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. Hare Krishna Mataji, சொல்லுங்க. இது இந்த குவிஸ் வரும்னு சொன்னீங்க இல்லையா, நான் இது வரைக்கும் பார்த்தது இல்ல, அது எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுறேன். குவிஸ் மாதாஜி? ஆமா. இப்ப நான் காட்டுன பாத்தீங்களா, அது எப்படி வெப்சைட்டுக்குள்ளார போகணும்னு சொல்லி காட்டுன பாத்தீங்களா மாதாஜி? ஆன்லைன்ல தான் பண்ணணும். ஓ, இந்த வாட்ஸ்அப்ல வராதா அது பத்தி? வாட்ஸ்அப்ல இது நீங்க என்ன ஒரு பார்ட்டிசிபேஷனுக்காக மாதாஜி, எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும்ல. ஆன்லைன்ல போய் ரொம்ப சிம்பிள் தான் மாதாஜி. நான் இப்ப நானும் பார்ட்டிசிபேட் தானே, எனக்கு சர்டிபிகேட் தருவேன் தானே? குடுப்ப மாதாஜி. ஒரு அந்த குவிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை பேர், ஏன்னா நிறைய பேர் குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆயிருக்காங்க. பாத்தீங்கன்னா வந்து ஒரு 250 பேர்கிட்ட வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க. ஆனா கிளாஸ்க்கு வர்றது பாத்தீங்கன்னா 150 பேர் தான் வராங்க. மீதி 100 பேர் வந்து வர்றது இல்ல, கிளாஸ்க்கு வர்றது இல்ல. அப்ப வந்து அவங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்றவங்களுக்கு தான் அது தெரியும், என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் போய் அதை பண்ண முடியும். அதனால அதை போல சிஸ்டம் வச்சிருக்கோம் மாதாஜி. அப்ப குவிஸ் போடுறதுக்கு எப்படி பண்ணணும்னு சொன்னேன்? வாட்ஸ்அப்ல லிங்க் அனுப்பியிருக்கோம் மாதாஜி. வாட்ஸ்அப்ல வந்து லிங்க் அனுப்பியிருக்கோம். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. வாட்ஸ்அப் இல்லனாலும் நீங்க திரும்ப இன்னொரு லிங்க் அனுப்புறேன், அந்த லிங்கை பாருங்க. பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா அது உங்களுக்கு குவிஸ்ல கொண்டு போய் விடும். நீங்க அந்த சாப்டர் 1 அப் டு சாப்டர் 10 வரைக்கும் 11 வரைக்கும் போட்டிருக்காங்க, அட்டெண்ட் பண்ணுங்க மாதாஜி. அது எல்லாத்தையுமே பார்த்து அட்டெண்ட் பண்ணிரலாம். எல்லாமே பண்ணிடலாம் மாதாஜி, ஒரே ஸ்ட்ரெச்ல நீங்க பண்ணிடலாம். இது சும்மா எல்லாம் ரொம்ப சிம்பிளானது. நான் கேக்குறேன் பாத்தீங்களா இல்லையா, நீங்க எல்லாம் வந்து 100க்கு 100 எடுப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பார்ட்டிசிபேஷன் தான். இப்போ அந்த குவிஸ் அட்டெண்ட் பண்ணாதான் சர்டிபிகேட் வருமா, இல்ல இந்த நாங்க ஆன்சர் பண்றோமே அதுக்கே வருமா? இல்ல மாதாஜி, அட்டெண்ட் பண்றது அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாமே சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நான் சொன்ன 100 பேர் வரல, மொத்தம் 250 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருந்தாங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க. 150 பேர் தான் அட்டெண்ட் பண்றாங்க. சோ அதனால உண்மையா அது அட்டெண்ட் பண்றவங்களுக்கு போய் சேரணும் அந்த சர்டிபிகேட்ன்றதுனால வந்து இத போல ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. இல்ல அதான் இப்ப நாங்க அட்டெண்ட் பண்ணி ஆன்சர் பண்றோம் இல்லையா, அது உண்மையா பண்றதா எடுத்துக்க மாட்டேல, அந்த குவிஸ் போனாதான் எடுத்துக்கல. ஏன்னா யாரு பண்றீங்கன்னு தெரியாதுல்ல மாதாஜி, எங்களுக்கு யாரு பண்றீங்கன்னு தெரியாது இதுல. அதுனா வந்து உங்களோட போன் நம்பர் இருக்கும், உங்களோட இமெயில் ஐடி இருக்கும், உங்களோட போன் நம்பர் இமெயில் ஐடி இருக்கும் ஒரு குவிஸ்லயும். சோ அது வந்து எங்களுக்கு டேட்டா பேஸா இருக்கும். ஓகே, थैंक यू சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்செல்ஃப். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Sir, any more questions? Hare Krishna Mataji, சொல்லுங்க. பிரபுஜி
சொல்லுங்க மாதாஜி. நீங்க கிளாஸ் எடுக்கும்போது சொன்னீங்க எல்லா நம்மளோட எல்லா மைண்ட் செட்லயும், அதாவது நம்ம சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும், நம்மள இன்சல்ட் பண்ணாலும், பிரைஸ் பண்ணாலும், எல்லா ஸ்டேஜ்லயும் வந்து நம்ம ஒரே மாதிரி ஈவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிராக்டிக்கலா பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரி யாராச்சும் திட்டினாலோ இல்ல இது பண்ணும்போது நம்ம உடனே டிஸ்டர்ப் ஆயிடுறோம்ல. அது எப்படி ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன டெக்னிக் சொல்லி கொடுங்க மாதாஜி. நல்ல அருமையான இது கேட்டீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதுக்களோட சேர்ந்து, அதாவது ரொம்ப சிரமம். நீங்க நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. ஈஸியா சொல்லிட்டாரு பகவான். ஆனா வந்து பிராக்டிக்கலா வரும்போது கொஞ்சம் சிரமம். நீங்க சாதுக்களோட இருக்கணும். சாதுக்களோட பக்தர்களா இருக்கும்போது அந்த பக்தர்களுடைய குணங்கள் உங்களுக்கு வரும். நம்மளா வந்து குணங்களை டெவலப் பண்ணிக்கிறதோட பாகவதர்களோட நீங்க வந்து எப்பயும் இருந்துட்டு இருக்கணும். சாண்டிங் பண்ணணும், பாகவதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும். இறைஞானத்தோட இருக்க என்ன ஆகுனா வந்து இப்போ ஒரு தடவை இப்ப நீங்க முதல் தடவை அதை படிக்கிறீங்க, ஒரு 10 தடவை படிக்கும்போது என்ன ஆகுனா உங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளார இது பதிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப படிக்க என்ன ஆகுனா ஆழ் மனதுல பதிஞ்சு சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணும், இது வந்து உங்களுக்கு வெளியில வரும். நீங்க வந்து எப்பயும் வந்து ஸ்டெடியா இருக்கணும்ன்றது. இது வந்து படிக்கதான் மாதாஜி வரும். பக்தர்களோட பாகவதர்களோட குருவோடைய அனுகிரகத்தாலதான் இது வரும். உடனே ஒரே நாள்ல வந்துடாது மாதாஜி. இதெல்லாம் வந்து பை ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸ்ல கொண்டாந்துடலாம். ஆனா வந்து நீங்க வந்து முயற்சி பண்ணா நிச்சயமா நடக்கும். ஓகே குருஜி. இன்னொரு கேள்வி வந்து, நம்ம யோக வசிஷ்டா ராமகீதைக்கும் இந்த பகவத்கீதைக்கும் ரெண்டு மோரல்ல சிமிலரா தான் இருக்கு. அப்ப எதுக்கு பகவான் ரெண்டையும் நமக்கு கொடுத்திருக்காங்க? இந்த ராமகீதையும் இருக்குது, இந்த பகவத்கீதா கிருஷ்ணாவோட இதுவும் இருக்காது. என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அதுல? மாதாஜி முன்னாடி இன்னொரு கீதை என்னன்னு சொன்னீங்க? ராமகீதை யோக வசிஷ்டான்னு இருக்கு இல்லையா, ராமகீதை. மாதாஜி அது எனக்கு தெரியல மாதாஜி. நான் வேணா விசாரிச்சு கேட்டு வேணா சொல்றேன் மாதாஜி. ஓகே சார், ஓகே குருஜி, ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். ரெண்டுமே நான் படிச்சிருக்கேன். அது ரெண்டுமே வந்து மோரல்ல சிமிலர் கான்செப்டா தான் இருக்கு. அதனால நான் எழுதுனது யார் மாதாஜி? அது எழுதுனது யாரு? அது வசிஷ்டர், யோக வசிஷ்டர். ராமருடைய பீரியட்ல வந்து அந்த இது நடந்திருக்கு. ஆமா ஆமா ஆமா. தெரியல மாதாஜி எனக்கு. ஓகே ஓகே குருஜி, ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த நீங்க வந்து அந்த குவிஸ் அட்டெண்ட் இது பண்றல, at the end of the chapter every day இந்த குவிஸ், இது சாப்டர் 8 இது வந்து அட்டெண்ட் பண்றோம். கேக்குறதுங்களா? கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. நான் வந்து அந்த ஒவ்வொரு இதுல இந்த குவிஸ் அட்டெண்ட் பண்ணும்போது இந்த சாப்டர் 8 மட்டும் அது வந்து சரி அது முடிச்சிட்டோன்னு பண்ணோம்னா மறுபடியும் வந்து அட்டெண்ட் பண்ணி 3 வாட்டி அட்டெண்ட் பண்ணிருக்கேன். ஃபர்தரா 9th போக முடியல. சாப்டர் 8 சாப்டர் 8 அதே 3 வாட்டி. சோ த சேம் அந்த क्वेश्चन வந்து 3 வாட்டி நான் அனுப்பிச்சிருக்கேன். அப்புறம் மறுபடியும் அனுப்பிச்சும் போது 9th சாப்டர் இது வந்தது. அண்ட் டில் 7th சாப்டர் நீங்க மார்க் கொடுத்திருக்கீங்க. பட் 8th இருந்து மார்க்கே இல்ல. மார்க் கொடுக்கிற ப்ரொசீஜர் ஸ்டாப் பண்ணிட்டாங்களோ தெரியல. அது வந்து 8th 9th எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க் இதுவே இல்ல. சரி, அது அடுத்தது இப்ப ஜூலைல சேரணும்னா வெப்சைட்னா ஏற்கனவே இப்ப இருக்கிற வாட்ஸ்அப் இதுலயே அனுப்பிச்சா போதுமா, இல்ல ஃப்ரெஷ்ஷா எப்படி அந்த லிங்க்? இந்த வெப்சைட்ன்றது எந்த வெப்சைட்? இப்ப வெப்சைட்ல மாதாஜி வெப்சைட்ல அப்டேட் பண்ணுவாங்க. இன்னும் வந்து அப்டேட் பண்ணாம இருக்கு. வாட்ஸ்அப் குரூப் இப்போ வந்து என்னன்னா வந்து அட்மின் மட்டும் தான் செட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய மெசேஜஸ் வரும்ன்றதுக்காக அட்மின் மட்டும் தான் போஸ்ட் பண்ற போல. அவங்க சொன்னாங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பை நாங்க ஃப்ரீ பண்ணி விடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டோம்னா நீங்க வந்து எனக்கு வந்து இதுல விருப்பமா இருக்கு குழந்தைங்க கிளாஸ்ல அது வந்து எங்க இந்த www.iskan அந்த வெப்சைட்க்கு போய் பண்ணணுமா, எப்படி அது? ஆமா மாதாஜி, உங்களுக்கு அதுக்குள்ளார போறதுக்கு சிரமமா இருந்ததுன்னா இப்ப நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்களா? ஆமா, இப்ப இந்த பகவத்கீதா இதும்போது வாட்ஸ்அப் குரூப் ஒன்னு கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அந்த குரூப்லயே வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு மெசேஜ் இன்னும் அது ஓபன் பண்ணி விடல. நாளைக்கு நாங்க ஓபன் பண்ணி விட்டுடுவோம். ஓபன் பண்ணிட்டோம்னா நீங்க மெசேஜ் அனுப்பலாம். ஐ அம் இன்ட்ரஸ்டட் இன் அட்டெண்டிங். எனக்கு நிறைய மெசேஜ் வரதே கிடையாது. நீங்க என்ன மெசேஜ் இது பண்றதுனால இந்த குரூப்ல எனக்கு வரதே கிடையாது. ஓ அப்படிங்களா? ஈவன் இந்த லிங்க் கூட அந்த இது ஐடி, இந்த ஜூம் இது ஐடி கூட வரல எனக்கு. அப்புறம் என்னோட சிஸ்டர்கிட்ட கேட்டுதான் வாங்கி இப்ப அடிச்சா அனுப்புறேன் நானு. மாதாஜி ஆனா நீங்க குரூப்ல இருக்கீங்களா? இருக்கேன். ஏன்னா பகவத்கீதா இமிடியேட்டா ஐ வுட் லைக் டு பார்ட்டிசிபேட் இன் தட் குரூப்னு சொல்லும்போது அந்த பகவத்கீதா அந்த வாட்ஸ்அப் இது என்கிட்ட இருக்கு குரூப். ஆனா எனக்கு எந்த மெசேஜும் வருது இல்ல. நீங்க ஏதாவது சொல்றது அந்த மாதிரி பண்றது அப்டேட் ஏதாவது அப்டேட் பண்ணீங்கன்னா அந்த அப்டேட் இது வந்து எனக்கு வருது இல்ல. மாதாஜி தமிழ் கீதான்ற ஒரு குரூப், தமிழ் கீதான்னு இருக்கு, அந்த குரூப்ல தானே இருக்கீங்க? அது தெரியாது. நீங்க ஃபர்ஸ்ட் கிரியேட், ஆமா தமிழ் தானே நான் ஜாயின் பண்ணதே, நான் இங்கிலீஷ் ஆட் பண்ண. அந்த குரூப் நேம் வந்து தமிழ் கீதா.
ஓஹோ அது தெரியல. அது ஃபர்ஸ்ட் மட்டும் இல்ல, நீங்க வேற குரூப்ல இருக்க போறீங்க, நிறைய குரூப் இருக்கு. நீங்க தமிழ் கீதான்ற அந்த குரூப்ல இருக்கீங்களான்னு பாருங்க. அது எப்படி பாக்குறது? அது வந்து இல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் என்ரோல் பண்ணும்போது ஐ வுட் லைக் டு பார்ட்டிசிபேட் இன் த கீதா செஷன் போது அந்த பகவத்கீதா அப்போ ஒரு இது வாட்ஸ்அப் இது வந்துடுது குரூப். ஆனா அது தமிழா இங்கிலீஷா, ஏன்னா நான் ஆப்ட் பண்ணதே தமிழ் தான், இங்கிலீஷ்க்குலாம் நான் ஆப்ட் பண்ணவே இல்லை. சரி மாதாஜி, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒரு மெயில் மட்டும் ஒண்ணு அனுப்புங்க மாதாஜி. உங்களுக்கா? ஆமா, மெயில் அனுப்புங்க. சரி, ஓகே. மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதை நீங்க மெயில் அனுப்புங்க. ஓ ஷூர், தேங்க் யூ குருஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Next question. Is there any more questions? Hare Krishna. Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Mataji சொல்லுங்க. குருஜி, நம்ம வந்து நீங்க சொல்ற மாதிரி சாதன பக்தியில இருக்கிற மாதிரி பூ வச்சுட்டு எடுத்துட்டு மாதாஜி சரியா கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா குருஜி? சொல்லுங்க. நம்ம வந்து சாதன பக்தி இது பண்ணி பார்க்கும்போது ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணோம்ல குருஜி, நான் ஆத்துல வந்து பாலும் இல்ல ஒண்ணுமே இல்ல அப்படின்னா என்ன குருஜி நெய்வேத்தியம் பண்றது? ஆத்துல தண்ணியில வந்து ஒரு துளசியை போட்டு ஆஃபர் பண்ணா கூட பத்திரம் புஷ்பம் பலம் தோயன்றார். ஒரு பூவோ ஒரு இலையோ ஒரு பழமோ இல்ல உன்னால அதுவும் முடியல, தண்ணியை வை, பக்தியோட வைன்றார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. இந்த நாள் சொல்லும் பொழுது திரௌபதி இதை சொல்லும் பொழுது விதுரர் ஒருத்தர் தான் சொல்லலாம்னு சொன்னீங்க. அவரை வந்து எதிர்த்தது துரியோதனன்ட்ட இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னதா சொன்னீங்க. ஆனா போர்ல வரும்போது 16வது 17வது நாள் யுத்தத்தும் போது துரியோதனனுடைய தம்பி ஒருத்தன் வந்து தடுக்கிறான், துரியோதனனை கிட்ட சண்டை போடுறதுக்கு பீமனை தடுக்கிறான். அப்போ பீமன் சொல்றான், நான் உன்னை கொல்ல மாட்டேன், நீ என்னென்ன போ, நான் துரியோதனனை கொல்றேங்கிறான். ஏன்னு கேட்கும் பொழுது நீ ஒத்தந்தான் அங்க இது பண்ண, அதனால என் கதைக்கு கூட உன்னை கொல்றதுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறான். அப்ப துரியோதனுடைய தம்பியும் ஒருத்தன் வந்து திரௌபதியினுடைய மானபங்கம் பண்ணும் போது அதை எழுத்திருக்கா இல்லையா? எழுத்திருக்கான். விகர்ணன், நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். விகர்ணன்றவர் வந்து துரியோதனை வந்து எழுத்தாரு. நீங்க சொன்னது கரெக்ட். பீமன் வந்து அடிக்கணும்ன்றது அவருக்கு ஆசை வராது. ஆனா பண்ண சபதத்துக்காக என்ன பண்ணுவார், வேற வழி இல்லாம வந்து விகர்ணனை முடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், ஒரு 100 புதர்களையும் கொள்ளணும்னா விகர்ணன் எழுத்தார் பிரபு. அடுத்தது ஜி, இந்த டொனேஷன் ஒண்ணு இருக்கு. டொனேஷன் வந்து years together we are sending yearly 3 times or 4 times to Krishna Balaram Mandir Vrindavanukku அனுப்பிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. yearly 3 or 4 times we are sending it. ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு இதுக்கு அனுப்புறேன் இப்போ டொனேஷன். சரி பிரபு, சரி பிரபு, ரொம்ப சந்தோஷம். அடுத்த ஒரு क्वेश्चन என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க சொன்னதுல ஸ்லோகம் 6, 7 இருக்கு இல்லையா, அதுல வேண்டாம், அந்த ஸ்லோகத்தை எடுக்க வேண்டாம். அந்த இதுல வரும்போது அதனுடைய ஒரு சாராம்சத்துல நாராயணத்தினுடைய ஒரு சாராம்சம் வரும். யாவை சாதன சம்பத்தி புருஷார்த்த சதுஷ்டயே தயா வினோதத் ஆப்னயதி நரோ நாராயணஸ்ரயா அப்படின்னு வருது. அதுல வந்து பலவேறு செயல் முறைகள் அனுமானத்தெல்லாம் இதெல்லாம் எதுவும் ஈடுபடக்கூடாது. ஆனால் யோக முறை, சடங்கு, யாகம், தானம் இதெல்லாம் தான் செய்பவன் என்னை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறாங்க. இது ஒண்ணு எல்லாரும் செய்ய முடியுமா? சடங்கு, யாகம், தானம், இந்த வழிமுறை எல்லாம்? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க பிரபு. அதாவது வந்து என்னன்னா, இது 18வது அத்தியாயத்துலதான் பகவான் வந்து கடைசியா முடிக்கிறார். சர்வதர்மான் பரித்தேட்ச மாமேகம் சரணம் ரஜ, சரணாகதி தத்துவத்தை முன்னாடியே சொல்லிட்டா வந்து யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. அதாவது வந்து எல்லா ஆப்ஷனும் கொடுக்குறாரு பகவான் வந்து. அதாவது யார் யாருக்கு என்னென்ன ஆப்ஷனோ அதெல்லாமே கொடுக்குறாரு. கடைசியா வந்து அர்ஜுனா வந்து கையெழுத்து கும்பிடுவா, எப்பா நீ சொல்றதெல்லாம் என்னால முடியல, ரொம்ப சிரமமா இருக்குன்னு. அப்ப வந்து என்னை மட்டுமே சரணம், சர்வ தர்மான், எல்லா தர்மத்தையும் விட்டு என்னை மட்டுமே பற்றுவாயாக, உன்னை நான் சர்வ பாவத்தில இருந்து விடுவிக்கிறேன். இது வந்து 18th சாப்டர்ல தான் வந்து ஃபைனலா வந்து பகவான் சொல்றாரு. மீதி எல்லாம் எல்லா விதமான மக்களும், ஏன்னா மக்கள் எல்லாம் ஒரு விதமா இருப்பாங்க, எல்லாருக்காகவும் பகவான் கொடுக்குறாரு.
18ஆம் அத்தியாயத்துல வருது இல்லையா? 18வது அத்தியாயத்துல கடைசியா சொல்லுவார் சர்ம ஸ்லோகம். இது அதை சொல்லிதான் வந்து பகவான் முடிப்பார். முன்னாடியே சொல்லியிருந்தா என்னன்னா இது இவ்வளவு கீதை கிடைச்சிருக்காது, எல்லா மக்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆனாலும் அவரு. அதனால எல்லாத்தையும் சொல்லி கடைசியா ஃபைனலா வந்து சொல்லுவார், அர்ஜுன் இதெல்லாம் என்னால முடியாதுன்றவார். இதுல எதுவுமே முடியலன்னா என்ன பண்ண, என்னை சரணாகதியா பட்டு நான் பாத்துக்கிறேன்றார். சரணாகதி தத்துவம் அதுதான். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. Any more questions? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. குருஜி, நீங்க உங்களுடைய செஷன்லாம் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் அந்த 12 சாப்டர் போனது எப்படி போனதுன்னே தெரியல. ரொம்ப நல்லா எடுத்துட்டு இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தேகம் வந்து இருந்தது. கிருஷ்ணன் வந்து அவங்களுடைய தோழர் வந்து வர்றாப்ல, அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணி விடுறாப்ல. அதே மாதிரி நம்ம வந்து பெரிய ஆளுக்கு யாரும் நம்ம பாத பூஜை பண்ணி விடலாமா, இல்லைன்னா பகவானுக்கு மாத்திரம் பண்ணி விட்டாலே போதுமா? ஏன்னா மத்தவங்க காலில் நம்ம பெரியவங்களை பார்த்தா நம்ம சாஷ்டாங்கமா விழுவோம் காலில், அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்ட்டு. அந்த முறை அப்படி கடைபிடிக்கலாமா, இல்லைன்னா பகவான் காலில் மாத்திரமே நம்ம மாதா பிதா குரு தெய்வம் இவங்க 4 பேர் காலில் மாத்திரம் விழுந்தா போதுமா? அதாவது வந்து சாதுக்களுடைய கால்கள் சரிங்களா, சன்னியாசிகள் இருக்காங்கல்ல, சன்னியாசிகள் பக்தர்கள், உயர்ந்த பக்தர்கள் இருப்பாங்க. உயர்ந்த அவங்களுடைய காலில் வந்து நம்ம உழணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த காலில் உழறதுக்கான ஒரு இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா யாரும் காலில் விட மாட்டாங்க. காலில் உழறதுக்கு என்ன இதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாரு காலையாவது உழறீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் வந்து அவங்க வாங்கிக்கிறாங்கன்றது அர்த்தம். இது வந்து தெளிந்தவங்க யாரும் காலில் உழ மாட்டாங்க. அப்படியே காலில் விழுந்தாலும் கையை தூக்க மாட்டாங்க, அவங்க கையெடுத்து கும்பிட்டுக்குவாங்க. இதுதான் வந்து அவங்க பண்ணுவாங்க. அப்படி வந்து அவங்க கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய பாவங்கள் வந்து அவங்களுக்கு போகுதுன்றது அர்த்தம். நம்மளுடைய பாவங்களை வாங்கக்கூடிய ஒரே சக்தி படைத்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சாதுக்கள் மிக உயர்ந்த பக்தர்கள், இவங்களாலதான் வாங்க முடியும். அதனாலதான் அந்த காலத்துல நம்ம இதை நம்ம பெரியவங்க காலில் விழணும். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமல் பாவங்கள் பண்ணியிருப்போம். அதனால வந்து சாதுக்களுடைய காலில் விழுந்து நம்மளுடைய பாவங்களை கழுவுறதுக்கான அந்த வழிமுறையை நம்ம தாராளமா வந்து சாதுக்கள் காலில் விழலாம் பிரபு. ஓகே குருஜி, ரொம்ப அருமையா இருக்கு செஷன்லாம். தேங்க்யூ. ரொம்ப சந்தோஷம், ஆனந்தமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. Please unmute yourself. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி, நான் வந்து நீங்க அந்த இதுல சாட்ல வந்து ஒரு இது வந்திருக்கு, லிங்க் வந்திருக்கு, www.iskonmangalore.com. நான் இப்ப யூடியூப்ல வந்து போட்டேன், வர மாட்டேங்குது. நீங்க அப்படி ரொம்ப சிரமமா இருந்ததுன்னா யூடியூப்ல வந்து கிருஷ்ணன் தாசன் டைப் பண்ணிட்டு பகவத்கீதா இன் 18 days போட்டாலே வந்துரும். ஓகே குருஜி. ஓகே பிரபுஜி, நான் போடுறேன். அது போட்டு பாருங்க. இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள், இஸ்கான் மேங்களூர்ல அடிச்சு பாத்தீங்கன்னா வரும். ஓகே, இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர். பெங்களூர் கிடையாது, மேங்களூர். ஒரு நிமிஷம். திரும்ப லிங்க் அனுப்புறேன். குருஜி, இதுதான் வருது, வீடியோஸ் தான் வருது. இது உங்களுக்கு வீடியோஸ் தானே கேட்டீங்க? வீடியோஸ் கேட்கல நானு. நீங்க வந்து லிங்க் கொடுத்து நெக்ஸ்ட் கிளாஸ் ஜாயின் பண்றதுக்கு குவிஸ் அதெல்லாம் சொல்லிருந்தீங்களா? அது ஓகே. அது வந்து நீங்க அந்த இஸ்கான் மேங்களூர் அந்த இஸ்கான் மேங்களூர் சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா அது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஒரு நிமிஷம் குருஜி, சாரி ரொம்ப லேட் பண்றேன். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி ஆகணும்ல. இஸ்கான் மேங்களூர்ல போனீங்கன்னா ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர்னு இருக்கும். அதுல எல்லா லிங்க்குமே இருக்கும். அதுலயும் வீடியோஸ் தான் குருஜி வருது. இல்ல எல்லாமே இருக்குமா. ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர் அது உள்ளார போனீங்கன்னா எல்லாமே இருக்கு. யூடியூப் தானே சொன்னீங்க? யூடியூப் இல்லம்மா, ஒரு நிமிஷம் இருக்கு. நான் உங்களுக்கு இது ஒரு நிமிஷம் அப்படியே நீங்க பாருங்க. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க பாக்குறீங்களா? தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா உங்களுக்கு?
தெரியுது. தெரியுதுங்க குருஜி. ஒரு நிமிஷம் google.com போங்க. google.com போயிட்டு இஸ்கான் மேங்களூர் அப்படியே டைப் பண்ணுங்க. இஸ்கான் மேங்களூர்னு. இப்போ வந்து பாருங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர்னு வரும். இத வந்து அப்படியே கிளிக் பண்ணுங்க. ராதா கோவிந்த மந்திர் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே போல சைட் போகும். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மந்திர். இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் பேட்ச் ஜூன் 30 கிளிக் பண்ணணும். நீங்க இருக்கக்கூடிய பேட்சை கிளிக் பண்ணுங்க. சரிங்க குருஜி. புது பேட்ச்னா நெக்ஸ்ட் பேட்ச்க்கு கிளிக் பண்ணுங்க. ஓகே குருஜி. இப்போ கீழ வந்தீங்க பாத்தீங்கன்னா தமிழுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாத்துட்டே வாங்க. லைவ் ஜபா நோட்ஸ் ஃபார் பகவத்கீதா. இப்போ நான் எடுத்த நோட்ஸ் எல்லாமே இருக்கு தமிழ். கிளிக் பண்ணலாம். வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணா தமிழ்ல கிருஷ்ணன் தாசன் நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. கிஸ் வேணும் நீங்க எதிர்பார்த்தீங்க. கிஸ் எடுக்கணும்னா இந்த இங்கிலீஷ் இருக்கு பாத்தீங்களா அப் டு 11 சாப்டர்ஸ் வரைக்கும் இருக்கு. அது இல்லாம வந்து உங்களோட வீடியோஸ் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா யூடியூப் இருக்கு பாத்தீங்களா இல்லையா, யூடியூபை கிளிக் பண்ணுங்க. புதுசா இப்போ நீங்க ஜூலை ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ற அதுக்கு ஜாயின் பண்ணனும்னா இதுலயே ஜாயின் பண்ணிக்கலாமா குருஜி? இல்ல நீங்க வந்து புதுசு அதாவது வந்து என்ன அதாவது வந்து 2 பேட்ச் ஆரம்பிக்கிறோமா. ஒன்னு வந்து என்னன்னா வந்து புதுசா வர்றவங்களுக்கு இதே போல 18 இது வரை பாத்தீங்களா நெக்ஸ்ட் பேட்ச் ஜூலை 1 to 18 இருக்கு பாருங்க. அது வந்து என்னன்னா ஒன்லி இப்ப நீங்க 18 நாள் கத்துக்கிட்டீங்கல்ல அந்த 18 நாள் பகவத்கீதை போல இன்னொரு பேட்சுக்கு வேற பேட்சுக்கு ஆரம்பிக்கிறோம். இது இல்லாம பகவத்கீதை பாகவதம் ரெண்டும் கலந்து கொடுக்கக்கூடியது. அதுக்கு வந்து இன்னும் வந்து ஆப்ஷன் வரல. ஓகே குருஜி. நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चन? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாக்குறதுக்கே சாயந்தரம் 6:30 ஆனாலே எப்போ 7 ஆகும்னு உட்காந்துடுறோம். ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே, எல்லா ப்ரோக்ராமும். எனக்கு இந்த அனன்யா பக்தின்னு சொன்னீங்க இல்லீங்களா, அனன்யா பக்தி சொல்லுங்க. அது வந்து கோபியர்கள்ட்ட செய்யற பக்தி தான் அனன்யா பக்தியா? ஒரு நிமிஷம் நான் இது பண்ணிடுறேன் மாதாஜி. பிரபுஜி அது இருக்க மாதாஜி. ஒரே நிமிஷம் நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் உங்களுக்கு இது பண்ணுன்றதுக்காக புரிய வைக்கணுன்றதுக்காக இது பண்றேன். அனன்ய பக்தின்னு பாத்தீங்கன்னா வந்து எப்பயும் வந்து பகவானுடைய சிந்தனையிலே இருக்கிறது. இந்த கோபியர்கள் வந்து என்னன்னா கண்ணனை வந்து ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா எப்பயுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கண்ணை மாடு மேய்க்க போனா கூட வந்து அந்த கோபிகள் எப்பயும் கண்ணனோட சிந்தனையில தான் இருப்பாங்க. அதாவது வந்து எப்பயுமே வந்து பகவான மனசுக்குள்ளாரே நினைச்சிட்டே இருக்கிறது அனன்ய பக்தி. ஓஹோ, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருந்தது உங்களோடது. நீங்க சொல்ற சின்ன சின்ன ஸ்டோரிஸ் எல்லாம் கூட என் பேரம்பேத்திங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ். கிருஷ்ணனுக்கு பிரியமானவங்களா ஆயிட்டு இருக்கீங்க. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. சட் அண்ட் சிட்னா என்ன கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா பிரபுஜி? நல்ல கேள்வி கேட்டீங்க. சச்சித் ஆனந்தம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சச்சித் ஆனந்தம். சத்துன்னு பாத்தீங்கன்னா வந்து எட்டர்னல், சரிங்களா? அது வந்து அழிவில்லாதது, அதுக்கு ஆரம்பம் இல்லாதது, முடிவு இல்லாதது. சத் சத் எட்டர்னல் சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. சித் சித்னா வந்து என்னன்னா நாலேஜ், சரிங்களா? நாலேஜ். ஆனந்தா சச்சித் ஆனந்தா பிளிஸ் பேரானந்தம், பேரானந்தம் சொல்லக்கூடியது. இது வந்து என்னன்னா வந்து நம்மளுடைய ஆத்மா இருக்கு பாத்தீங்களா இல்லையா, இது வந்து என்னன்னா பகவானுடைய குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய சச்சிதானந்தம், சச்சிதானந்தம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது பகவானுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி இது. சத் சித் ஆனந்தம். சத்துனா வந்து எட்டர்னல், சரிங்களா? எப்பயும் நீக்கமர நிறைந்திருப்பது. இது நாலேஜ், ஃபுல் ஆஃப் நாலேஜ். அப்புறம் வந்து பிளிஸ், ஆனந்தம்னா பிளிஸ். நான் அந்த கேள்வியில கேட்கும்போது சத்து சித்து இது மட்டும் தான் இருக்கு, ஆனந்தம் இல்லைன்ட்டு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த இம்பர்சனலிசம், உருவம் இல்லாத அருவ பிரம்மனை நோக்கி போகும்போது என்னன்னா எட்டர்னல் தெரியும். இந்த ஆத்மா வந்து எட்டர்னல் சொல்லிட்டு தெரியும். அதாவது வந்து என்னன்னா அழிவு இல்லாதுன்றது தெரியும். அப்புறம் நாலேஜ் உள்ளதுன்னு தெரியும். ஆனா இவங்க இந்த இம்பர்சனல் பிரம்மனோட போய் கலக்கும் போது என்னன்னா ஆனந்தம் கிடைக்காது. அதாவது வந்து சச்சித் ஆனந்தம், ஆனந்தம் கிடைக்காது. அந்த ஆனந்தம் மிஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகவானுடைய குவாலிட்டி தான் இது சச்சிதானந்தம். அதே குவாலிட்டி நமக்கும் உண்டு. நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது இந்த சச்சிதானந்த இதை வந்து நம்ம அடையலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓகே, ஒன் மோர் கொஸ்டின் பிரபுஜி. அபிமன்யுவும் அந்த கடோத்கஜனும் செத்து போறச்சே யுத்த களத்துல ஏன் கிருஷ்ணர் கொஞ்சம் ஷேக் ஆயிடுறாரு? அதாவது வந்து அவரை போல வந்து ஒரு நாடக ஆசிரியனோ இல்ல ஒரு இதுவோ வந்து பார்க்க முடியாது. அவங்க அம்மா நீங்க வந்து யசோதைக்கு முன்ன யசோதை அடிப்பாங்க, அடிக்கும் போது அழுகுற போல நடிப்பாரு. கண்ணெல்லாம் வந்து மைய ஏங்க அவர் போய் எங்கேயாவது அழ போறாரா சொல்லுங்க. அந்த பரபிரம்மம் அதாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த உலகத்தோட உலகமா இருந்தார், மனிதர்களோட ஏன்னு வச்சுக்கோங்களேன். அழலன்னா வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, என்ன இவரோ இதுவா இருக்காருன்னு சொல்லிட்டு நடிக்க என்ன. அதாவது என்னன்னா வந்து இந்த உலகத்துல எப்படி வாழணுன்றதை நம்ம பகவானை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பகவான் வந்து ஒரு நடிப்பு, அதான தவிர அவருக்கு என்னங்க எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அவரு ஆத்ம ஞானத்தை சொல்றாரு. அதாவது வந்து என்னன்னா அர்ஜுனன் வந்து அபிமன்யு இறந்தோடனே அழுவார், உடனே என்ன பண்ணுவாரு இவரும் அழுவாரு. அர்ஜுனனுக்கு ஒரே இதுவாயிடும், பரவாயில்லையே கிருஷ்ணனும் வந்து அழுகுறாருன்னு சொல்லிட்டு வந்து ஆசையா இருக்கு. என்ன கிருஷ்ணா உன் தங்கச்சி பையன் செத்துட்டேன்னு அழுகுறேன். இல்ல உனக்கு இவ்வளவு நேரம் 700 ஸ்லோகம் சொல்லி கொடுத்தன, ஆத்மாவை தான் பாடியை தான் கொல்ல முடியும், ஆத்மாவை கொல்ல முடியாதுன்னு அதுக்காக அழறன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவர் அழ வேண்டிய தேவையில்லை, சும்மா ஒரு இதுக்காக இது பண்ணுவார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹலோ, வணக்கம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. பிரபுஜி, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. சொல்லுங்க. இது வந்து கர்ம யோகா பத்தி தான். சொல்லுங்க. கிருஷ்ணர் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொல்றாரு உங்களோட டியூட்டியை கடமை செய்யணிட்டு. ஓகே, பட் இது ஒரு ஸ்டோரியில எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இது வந்து நீங்க பக்தா துக்காராம் பத்தி ஸ்டோரி பார்த்துருக்கீங்க? பாத்துருக்கேன். அவரு பக்தா துக்காராம் வந்து அவரு எப்படி அந்த ஸ்டோரி பார்த்தோம்னா அவர் கடமையே சரியா சேர்ந்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒய்ஃபை சரியா பார்த்துக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு கஷ்டப்பட்டு ரொம்ப நோய் வந்து செத்து போயிடுவாங்க. செகண்ட் ஃபுட் இல்லாத கஷ்டப்படுவாங்க. ரொம்ப தானம் பண்ணிடுவாங்க, சில்ட்ரன்ஸை பார்த்துக்காத இது பண்ணாத, எக்ஸ்ட்ரீம் தானம் பண்ணி அவருக்கே ஒன்றும் இல்லாத பசங்களை பார்த்துக்காத. இது கடமை அன்னிட்டு அவர் எத்தனை செய்ய வேண்டியது நிறைய செய்யல, பட் ரொம்ப தானம் பண்ணி ஃபைனலாக என்ன ஆயிடுது, போக அவரு கடவுளோட பிளெஸிங்கோட வைகுண்டா மீன்ஸ் மோட்சத்தை அடைகிறாரு. இது எப்படி எனக்கு கொஞ்சம் he has come out from his duty. அது எப்படி கிருஷ்ணர் விஷ்ணு வந்து அவருக்கு மோட்சத்தை கொடுக்குறாருன்னு எனக்கு கொஞ்சம். அதாவது வந்து இவங்க எல்லாம் வந்து முக்தாத்மாக்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முக்தாத்மாக்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய ஒரு சங்கல்பத்தினால கீழே வரக்கூடியவங்க. நிறைய முக்தாத்மாக்கள் இருப்பாங்க. முக்தாத்மாக்கள் என்னன்னா முக்தி பெற்ற ஆத்மாக்கள். பகவான் என்ன பண்ணுவாரு, ஞானத்தை கொடுக்கறதுக்காக அவங்களை கீழே அனுப்புவார். இவங்க எல்லாம் எப்பயும் பகவானுடைய ஞானத்திலே இருப்பாங்க. அதாவது நான் இந்த 3 விஷயம் நான் நடத்தியிருக்கேன். நீங்க இதை படிச்சு கேட்டீங்களான்னு தெரியல. கர்மானா என்ன, விகர்மானா என்ன, அகர்மானா என்ன, இது நீங்க நான் நடத்தும் போது செகண்ட் சாப்டர்ல நடத்தும் போது நீங்க இதை கேட்டீங்களா என்னன்னு தெரியல. அதை கேட்டிருந்தா உங்களுக்கு தெரியும். கர்மானா வந்து கடமையை செய்யறது, விகர்மான் பாத்தீங்கன்னா வந்து தப்பா செய்யறது, அதாவது தவறான வழியில செய்யறது. அகர்மான்றது வந்து என்ன, செயல் செய்யாம இருக்கிறது. அது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்னன்னா நிஷ்காம கர்ம யோகான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா வந்து அவங்களுக்கு வந்து செய்யணும்ன்றது தேவையில்லை. ஏன்னா இறைவனை உணர்ந்தவங்க அவங்க எல்லாம் முக்தாத்மாக்கள். நம்மலாம் யாருன்னு சொல்லிட்டு ஜீவாத்மாக்கள். அவங்க வந்து முக்தாத்மாக்கள். நம்ம முக்தியை அடையல, அவங்க ஏற்கனவே பகவானுடைய சிந்தனையில இருக்காங்க. அவங்களை வந்து எந்த விதமான செயல்களும் பாதிக்காது. அதாவது வந்து இந்த ஞானத்தை பெற்றவங்க வந்து எந்த கடமையை, இது பகவான் சொல்லியிருக்காரு, இந்த கடமையை ஏன்னா நமக்கு அந்த ஞானம் கிடையாது. அதனால என்ன சொல்றாரு பகவான், ஒரு கடமையை செஞ்சு அந்த பலனை எனக்காக செய், நான் உனக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்கள முக்தாத்மாக்கள் பிரபு. அந்த முக்தாத்மாக்களை ஜீவாத்மாக்களோட கம்பேர் பண்ணவே முடியாது பிரபு. ஓகே ஓகே. இல்ல ஏன்னா அவங்க வைஃப் பசங்களை எல்லாம் சரியா பார்க்க முடியாது. பாத்திருக்கேன் பிரபு, பக்த துக்காராம் பத்தி ஃபுல்லா படிச்சிருக்கேன் பிரபு. அதான் சொல்றேன். இல்ல அதனால தான் கேட்டேன். ஏன்னா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து பண்ணி துக்காராம சாமி பக்தியோட போறாரு, ரொம்ப டொனேஷன் கொடுக்கறாரு, எல்லாமே எக்ஸ்ட்ரீமா போகுது. அதனாலதான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அது கடமை செய்யாத மாதிரி இல்லையா? கிடையாது, அவங்க எல்லாம் வந்து அகர்மிகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னன்னா கடமையை செய்ய வேண்டிய தேவையில்லை. என்னன்னு பார்த்தா அதெல்லாம் முக்தாத்மாக்கள். அந்த முக்தாத்மாக்கள் தன்னை உணர்ந்தவர்கள். அவங்க தங்களுடைய கடமையை செய்யறதுனால அவங்களுக்கு வராது. ஏன்னா பகவானுடைய அந்த நிலையில அவங்களுடைய அந்த ஒரு டிரான்ஸ்டென்டல் ஸ்டேட்ல போனவங்க, அவங்களுக்கு வந்து அது சரிப்பட்டு வராது பிரபு. முக்தாத்மாக்களுக்கு நம்ம சாதாரண ஜீவாத்மாக்களுடைய ரூல் அப்ளிகபிள் ஆகாது. அது வேற இது. ஆமா பிரபு, அவங்க வந்து இறைவனால கீழே அனுப்பப்பட்டவங்க. அவங்க எல்லாம் ஆக்சுவலா அது வந்து போயிட்டு பக்தியை பரப்புன்றதுக்காக அனுப்புனாங்க. அவங்க வந்த வேலை என்னன்னா பக்தியை பரப்புறது, கடமையை செய்யறது கிடையாது. பக்தியை பரப்புறதுக்காக வந்தாங்க. அந்த பக்தியை பரப்புற வேலையை மட்டும் செஞ்சாங்க. ஓகே ஓகே. Thank you பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா.
குருஜி சொல்லுங்க. மறுபடியும் வந்ததுக்கு மன்னிக்கணும் குருஜி. இல்ல அதெல்லாம் கிடையாது, எத்தனை தடவை வேணாலும் கேள்வி கேளுங்க. சரி குருஜி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த சாதனா பக்தியில நம்ம குறைஞ்சபட்சம் என்னென்ன ஸ்லோகம் உச்சரிக்கணும், என்னென்ன பொருள் வந்து கடவுளுக்கு படைக்கணும், அது ஒரு சின்னதா வாட்ஸ்அப்ல அனுப்புனா கூட அந்த குரூப்ல எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். சாதனா பக்தியா பிரபு? சரி பிரபு, நான் அனுப்பி விடுறேன். சாதனா அதாவது வந்து என்னன்னா உங்களுடைய கால நேரங்களை பொறுத்து இருக்கு, சரிங்களா? நீங்க அதாவது ஒரு சில பேர் காலையில 6 மணிக்கே டியூட்டிக்கு போறவங்க இருப்பாங்க, 5 மணிக்கே ஏஞ்சி போறவங்களும் இருப்பாங்க. அதனால வந்து என்ன, உங்களுடைய கால நேரத்துக்கு தகுந்த நான் ஒரு சிம்பிளா சொல்லி விட்டுறேன் உங்களுக்கு. இப்ப நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கும் நீங்க சாதனா பக்தி பண்றதுக்கு? சும்மா சாதாரணமா சொல்லுங்க, அதுக்கு தகுந்த போல சொல்றேன். நீங்க இவ்வளவு தூரம் கேட்டதுனால ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் காலைல 4 மணிக்கெல்லாம் சில டைம் எந்திரிச்சு போற மாதிரி தான் வரும். சொல்றது அப்ப அதே போல இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, முத நாளே கொஞ்சம் பூ பிரிச்சு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு காலையில வந்து என்ன பண்ணலாம்னா, பகவானுக்கு அந்த பூவை வச்சுட்டு அதாவது வந்து வீட்டுல சமையல் ஆயிருக்காது, நீங்க சொல்ற போல பார்த்தா வந்து காலையில 4 மணிக்கு செஞ்சு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. வந்து ஒரு டம்ளர் தண்ணியில வந்து என்ன பண்ணலாம்னா வந்து துளசியை வந்து ஒண்ணு போட்டுட்டு லைட்டா வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஆரத்தினா நான் ஒரு பழமோ அதாவது லைட்டா ஏதோ ஒரு பழம் இது கூட வச்சுட்டு நீங்க ஒரு 10 நிமிஷத்துல என்ன பண்ணலாம்னா வந்து சாண்டிங், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சாண்டிங் தெரியுங்களா? நான் டெய்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆமா, அதையும் கொஞ்சம் வாட்ஸ்அப்ல எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அந்த மகாமந்திரம் இதுதானே எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். ஒரு தடவை ஷேர் பண்ணிரு பிரபு. இருந்தாலும் நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன் பிரபு. நீங்க இந்த கேட்டதுனால இந்த பக்தி எப்படி பண்ணலான்றதை நான் சொல்லி அனுப்புறேன் பிரபு. கண்டிப்பா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. Any more questions? I think no more questions. Shall we wind it off? Anirudh Prabhu? Yes, bro. Okay, thank you for your devotional service. May Krishna bless you to improve in your spiritual progress. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hari Bol.